கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. இல்ல இல்ல அப்பவே முடிச்சிட்டேன். சரி, நாம பார்க்க போற அத்தியாயம் 14 அத்தியாயம். அதாவது பாத்தீங்கன்னா இந்த முக்குணங்கள் குணங்களை பத்தி இந்த அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா வந்து குணத்திர வியாபக யோகம் சொல்லப்படுது. ஜட இயற்கையின் முக்குணங்கள் இந்த அத்தியாயத்தோட தலைப்பு இது. இதை பத்தி நேற்று நம்ம விரிவா நம்ம படிச்சோம். இன்னும் விரிவா நம்ம வந்து 7வது பாகத்திலிருந்து நம்ம இன்னைக்கு படிக்க போறோம். ரொம்ப அழகா நாம விரிவா படிக்க ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த நிகழ்ச்சி ஏற்படும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்கருக்கு நம்ம அனைவரு சார்பாக ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ஹரே ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே ராமா. இத முடிச்சிடுறீங்களா? இதை ஆரம்பிக்கிறீங்களா? யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரஜோ ராகாத்மகம் வித்தி திருஷ்ணா சங்க சமுத்பவம் தன்னிபத்னாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேகினம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல ஒரு நிமிஷம் இருங்க, எல்லாரும் நான் மியூட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே, இந்த பதம் ரசோ குணத்தை கொடுக்குது. இப்ப போன ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னா சத்துவ குணத்தை பத்தி நம்ம படிச்சோம். போன ஸ்லோகம் வந்து அதாவது பாவங்களை, அதாவது பாவமற்றவனே மற்றவற்றை தூய்மையானதான சத்துவ குணம் பிரகாசிக்கப்படுத்துவதாகவும் எல்லா பாவ விலையிலிருந்து விடுவிப்பதாகவும் அமைகிறது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பிலாலும் ஞானத்தின் தொடர்பிலாலும் பந்தப்பட்டுள்ளனர். ஆனா இவங்க பந்தப்பட்டுள்ளதா இருக்காங்க. சத்துவ குணம்ன்றது ஒரு பிராமண குவாலிட்டி தான். அது நல்ல அதாவது எல்லா பாவங்களையும் விடுவிக்கிற குணமா தான் அவங்க செய்வாங்க. அவங்க செயல் அப்படிதான் இருக்கும். ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை எல்லா விதமான சிறப்பு விஷயமும் சொல்லுவாங்க. பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுப்பாங்க. ஆனாலும் இந்த ஈகோ, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இன்பத்தினால தொடர்பு, அந்த அந்த பந்தப்பட்டிருப்பாங்க. ஸோ அதனாலதான் வந்து இந்த சத்துவ குணத்துல இருக்கிறாங்க. இவங்க பூலோகம் தான் வாழ்வாங்க. சொர்க்கலோகம் போயிட்டு திருப்பி இங்கதான் வருவாங்கன்றதை நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இந்த பதம் பாருங்க, அதே வந்து ரசோகுணம் என்ன சொல்றது பாருன்னா, குஞ்சின் மகனி எல்லையற்ற ஆசையினாலும் ஏக்கத்தினாலும் பிறந்த ரசோகுணத்தின் காரணத்தினால் உடலுடைய உயிர் வாழி பௌதீக பலநோக்கு செயல்களில் பந்தப்படுத்தப்பட்டுதான். அதாவது பாத்தீங்கன்னா இவனுடைய பேராசை, ஆசை நிறைய இருந்துகிட்டே இருக்கும், பேராசை இருந்துகிட்டே இருக்கும். அந்த அதாவது எந்த செயல் செஞ்சாலும் அதுல வந்து இப்போ ஒரு 1000 ரூபாய் இன்னைக்கு கிடைக்குது, நம்ம இன்னைக்கு இந்த ஒர்க் பண்ணி கொடுத்தா நமக்கு 1000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னா அது தீர்மானிச்சிருப்பாங்க. ஆனா அவர் அதை விட எக்ஸ்ட்ரா கிடைக்கும்னு ஆசைப்படுவார். அந்த பேராசை, அதுல எல்லையற்ற ஆசை இருக்கும், எல்லையற்ற ஆசைமா இருக்கும். ரொம்ப எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு அடைஞ்சுக்கிட்டே இருக்கணும், சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கணும், ஏதாவது மோகத்திலே இருப்பாங்க. அத மாதிரி எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் பேராசையில இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி குணம் உள்ளவங்க வந்து ரசோ குணம். இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா கூட சாதாரணமா ஒரு நல்ல குணத்துல இருப்பார், நல்ல குணத்துல தூய்மையான குணத்துல தான் இருப்பார், சத்துவ குணத்துல தான் இருப்பார். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சூழ்நிலையில லைஃப்ல ஏதோ பிரச்சனையில ஏதோ பாவம் பண்ண இடத்துல வந்து அந்த இடத்துல வந்து சின்ன சர்க்கிள் வரும். அப்போ அந்த இடத்துல வந்து சின்ன ஒரு நமக்கு இன்னைக்கு பணம் தேவை வருது, அதனால வந்து கொஞ்சம் அதிகமா கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பார். நினைச்சாவே அவ்வளவுதான், அந்த குணம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா, வந்து இந்த ரசோ குணம் நமக்குள்ள வந்துடும். ஆனா அந்த எண்ணமே வரக்கூடாது நமக்கு. ஆனா வராது. எப்படி வராதுன்னா தெய்வீகமான நிலையில இருக்கிறவங்க கண்டிப்பா வரவே வராது. என்ன இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் தர்மத்தை ஃபாலோ பண்றவன், சாஸ்திர சம்பிரதாயத்தை நான் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வந்து அந்த எண்ணம் வரையே வராது இல்லைங்களா? இந்த இடத்துல என்ன சொல்ல வருதுன்னா, ரசோகுணத்துல இருக்கவங்க எல்லையற்ற ஆசையும் ஏக்கத்தாலும் பிறந்த ரசோகுணம். இது ஏன் இவ்வளவு விரிவா நம்ம சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, இனி வர ஸ்லோகத்துல பகவான் சொல்லக்கூடிய காரியம் அதுதான். என்னன்னா ரசோகுணத்துல இருந்து எப்படி வந்து அவன் தமோ குணத்துல மாறுறான், சண்டால புத்தி எப்படி போறான், அதே வந்து சத்துவகுணத்துல எப்படி மாறுறான். இந்த 3 குணமே இல்லாம சத்துவம், ரசம், தமஸ், இந்த 3மே இல்லாம சுத்த சத்துவத்துக்கு எப்படி போறான், இதுதான் ரொம்ப விஷயம். சுத்த சத்துவத்துல போறான், எப்படி போவான்? பகவானுக்கு அங்கனையே பக்தி கொடுப்பான், கலங்கமற்ற பக்தி கொடுப்பான் பகவானுக்கு. அப்ப கொடுக்கும்போது அவர் என்ன பண்றாரு, டைரக்டா வந்து அவரு முழு நேரம் பக்தி கொடுக்க ஆரம்பிச்சிரு. பகவானுக்கு முழு நேரமும் சரணாகதி தன்மையில இருப்பார் அவர் இல்லைங்களா? அப்ப ரசோகுணம் சொல்றது எல்லையற்ற ஆசையும் ஏக்கத்தினாலும் பிறந்த ரசோகுணத்தில் காரணத்தினால் உடலுடைய உயிர் வாழி பௌதீக பல நோக்கு செயல்களை பந்தப்படுத்தப்படுகிறான்.
அப்போ பாத்தீங்கன்னா இன்னும் விரிவா நம்ம படிக்கணும்னு பாத்தீங்கன்னா ரசோகுணத்தில் பந்தப்படுத்துதல் எப்படி பாத்தீங்கன்னா எல்லையற்ற ஆசைகள் நம்ம படிச்சுட்டோம். பௌதிக ஆசையில கடினமான உழைப்பிற்கு வற்புறுத்தப்படுகிறான். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஆபீஸ்ல நம்ம வேலை பார்க்கறோம்னா சத்துவகுணத்துல இருக்கிறவங்க பெரும்பாலுமே வந்து ஆபீஸ் போவாங்க. 8 மணி நேரம் வேலை 8 மணி நேரம் செய்வாங்க. அந்த 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா செய்யணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. 1 மணி நேரம் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா போனஸ் கிடைக்கும். ஏதோ ஒரு பண வரவு கிடைக்கும். ஏதோ ஒரு ஆதாயம் இருக்கும். ஆனா அந்த ஆதாயத்துக்கு அவங்க கவலைப்பட மாட்டாங்க. எனக்கு இந்த சம்பளம் வந்தா போதும் எனக்கு. இதுதான் எனக்கு எனக்கு இது ரொம்ப ஹாப்ட்டா இருக்கு. இந்த இது பண்ணி போவேன். அதனால உடலை வருத்திக்க மாட்டாங்க. யாரு சத்துவ குணத்துல இருக்கவங்க. அந்த டைம்னா டைம் கரெக்டா வேலை செய்வாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி ஊதியத்து வரா மாதிரி பார்ப்பாங்க. அந்த ஊதியம் கிடைக்கலையா வேற கம்பெனி மாறிடுவாங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள் நான் பௌதிக விஷயங்களை சொல்ல வரேன். சோ அவங்க பௌதிக ஆசைகளை கடினமாக உழைப்பதற்கு கஷ்டப்படுகிறார்கள். இதே வந்து ரசோகுணத்துக்காரன் பாத்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேலை செய்யலாமா, இன்னொரு 10 மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேலை செய்யலாமா, 8 மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேலை செய்யலாமா, நிறைய உழைக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா எதுக்குன்னா அந்த ஆசை, பணம் தேவை, நம்ம வீட்டு குடும்பத்துக்கு தேவை, ஏதாவது செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும் அப்படின்னு ஆடம்பரமா இருக்கணும். ஆடம்பரமா நம்ம தேவை வந்து விருத்தியா விருத்தியா என்ன ஆகும், நம்ம உடல் உழைப்பு நம்ம அதிகமா கொடுத்தாகணும் இல்லைங்களா? நமக்கு இது போதும், இதுவே வாழ்க்கையை கொண்டு போகலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கொஞ்சம் அழகா சிறப்பா கொண்டு போவாங்க இல்லைங்களா? அப்ப ரசோகுணன்றது அதுக்கு மேல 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 போகணும் போகணும் படிப்படியா போகணும் ஆசைப்படுவாங்க. அதனால உடலையும் வர்த்திப்பாங்க. உடலை வர்த்திக்கிட்டு அது உடலை மட்டும் வர்த்தினா மட்டும் பத்தாது. இன்னும் விரிவா படிக்கலாம் இதை பத்தி. உடலை மட்டும் வர்த்தினா பத்தாது. நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையுமே கோவப்படுத்துவாங்க. அந்த குணம் உள்ளவங்க, ரசோகுணத்துல உள்ளவங்க பணம் சம்பாதிக்காக பணத்தை விரயம் பண்ணா கூட விட மாட்டாங்க. தம்ம பிள்ளைகள் ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கலாம், உடனே ஒரு கோவப்படுவாங்க. கோவப்பட்டு பிரச்சனை பெருசு பண்ண வைப்பாங்க. சோ அதனால குடும்பத்திலயும் பிரச்சனை இருக்கும், சமுதாயத்திலயும் பிரச்சனை இருக்கும். அவங்களுக்குள்ளேயும் அவங்களே பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த குணம் அந்த மாதிரி அவங்கள பண்ண வைக்கும். ரசோகுணம் இல்லைங்களா? ஆணுக்கும் இடையிலான கவர்ச்சிகள் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஆண் அந்த அந்த குணத்துல இருக்கிற ஒரு ஆண் பார்த்தோன்னா ஒரு பெண்ணை பார்த்தானாவே கவர்ச்சி கண்ணோட்டத்துல தான் பார்ப்பாங்க. அதே பெண்ணு கூட அப்படிதான். அந்த பெண்ணு கூட பாத்தீங்கன்னா ரசோகுணத்துல இருக்கவங்க அந்த பெண் வந்து ஆணை வந்து அந்த கண்ணோட்டம் தான் பார்ப்பாங்க. கவர்ச்சிகரமான கண்ணோட்டம். இடையில உள்ள அந்த கவர்ச்சிகள் தான் அவங்களுக்கு காரணமா இருக்கும். அது என்னன்னா ரசோகுணம். அந்த குணம் வந்துட்டாவே ஆட்டோமேட்டிக்கா வந்து அது வரும். அது இன்னும் விரிவா நம்ம பார்க்கலாம். இதை பத்தி இன்னும் இந்த அத்தியாயத்திலே விரிவா நம்ம படிக்கலாம் பற்றி. பௌதிக பலநோக்கு செயல்களால் அவர்கள் பந்தப்படுகின்றனர். பௌதீகம் தான் என்ன சொல்லப்பட்டது, இந்த உடலாலும் மனதாலும் புத்தியாலும் செயல்படுறதுனாலதான் வந்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குணம் ஈஸியா வந்து நம்ம உள்ள வந்துடும். இந்த பௌதீக பலநோக்கு செயல்களால் பந்தப்படுகின்றனர் அப்படின்றது இந்த உடலால செய்யப்படுற செயல், புத்தியால செயல்படுற செயல், மனதால செயல்படுற செயல், புலன்களால செய்யப்படுற செயல் வந்து ஈஸியா வந்து சீக்கிரமா இதுல வந்து பந்தப்படுவாங்க இந்த குணத்தினால அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து தமசை பத்தி சொல்ல போறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தமஸ் சர்வதேகினாம் பிரமாதாலஸ்ய நித்ராபிஸ் பத்னாதி பாரத. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த குணம் பாருங்க, அதாவது தமஸ் குணத்தை என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, வரதின் மைந்தனே, அறியாமையினால் பிறந்த தமோ குணம் உடலையும் அனைத்து உயிரினங்களையும் மயக்குகிறது. கட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியக்காரத்தனம், அது பிரேமை, சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவை இக்குணத்தின் விளைவுகளாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குணத்துல பிறந்திருப்பவங்க, அதாவது இந்த குணத்திலே இருக்கிறவங்க, அதே மாதிரி செயலால இருக்கிறவங்க, இப்ப இது வந்து எல்லாருக்கும் வரும். இந்த பிராமண குவாலிட்டி அவங்க மட்டும் கிடையாது, சத்திரம் மட்டும் கிடையாது, எல்லா வர்ணத்துக்கும் இது வந்து இந்த குணம் வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா வரும். எல்லாருக்குமே வரதுக்குள்ள சூழ்நிலை இருக்கு. ஏன்னா பௌதிகமா இருக்கும் போது, உடலாலையும் புத்தியாலையும் மனதாலும் இருக்கும்போது கண்டிப்பாக இது சீக்கிரமா நமக்கு அட்டாக் ஆகும். அவங்க அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா என்ன மாதிரி செயல்படுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமோ குணத்தில் கட்டுப்படுத்துவதால், அதாவது விஷயத்தை உள்ளபடி புரிந்து கொள்ள முடியாது அவங்களுக்கு. அதாவது பாத்தீங்கன்னா எந்த விஷயமே சீக்கிரமா அவங்க வந்து அப்சர்வ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா மந்த புத்திக்காரங்க, ரொம்ப சோம்பலா இருப்பாங்க. டக்குன்னு அந்த மைண்ட் வேலை செய்யாது. எல்லாருக்கும் ஒரே மூளை தான் பகவான் படைச்சிருக்கிறாரு. ஆனா அந்த மூளையை ஆக்டிவேட் பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த குணம் அவங்களை கண்டிப்பாக மந்தப்படுத்தும். இப்ப நம்ம வீட்டுல பிள்ளைகள்லாம் கூட நிறைய பிள்ளைகள் பாத்தீங்கன்னா தமஸ்ல இருக்கும். நிறைய குழந்தைகள் இருக்கும். 99% தமஸ்ல வரும் குழந்தைங்க. எல்லா குழந்தைகளும் வரும். விளையாட்டு சோம்பல் இருக்கும்போது அந்த மாதிரி வரும். அதே மாதிரி அதிகமா விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சோம்பலா போய் உட்காந்துக்கும் சில குழந்தைங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த தமோ குணம் வந்துட்டாவே பாத்தீங்கன்னா அவங்க என்ன செய்யறான்னு தெரியாது. அந்த மாதிரி குணங்கள் வரும். அதனால குழந்தைகளை மேக்சிமம் வந்து தமோ குணத்துல போகாத மாதிரி நம்ம பாத்துக்கணும். அதிகம் நேரம் விளையாட விடக்கூடாது, குறைவு நேரம் விளையாட விடாது. அவங்க விளையாடுற நேரம் ஒரு லிமிட் இருக்கு. அந்த லிமிட்டோட நிறுத்திக்கணும்.
சில பேர் குழந்தைங்க ரொம்ப ஆக்டிவா இருந்தா நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது அது இதுன்னு சொல்லுவாங்க. ஸோ சாஸ்திரம் வந்து அதை அக்செப்ட் பண்ணல. சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா ஆக்டிவா இருப்பாங்க குழந்தைங்க, எல்லா குழந்தையும் ஆக்டிவா இருப்பாங்க. ஆனா அது அப்படியே இருக்க இருக்க என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அடிக்கடி ஒரு ஸ்டேஜ்ல அப்போ அந்த குழந்தைங்க அதே அந்த ஒரு நாள்ல ஃபுல்லா ஓடி ஆடி வரும்போது அதுக்கப்புறம் தமோ குணத்துல போக ஆரம்பிச்சிடும். தமோ குணம்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி சோர்வா இருக்கும். சோர்வா இருந்துட்டு என்ன செய்யணும்னு தெரியாது. ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரெயின் அப்படிதான் அவங்களுக்கு இதாகும். இது நான் ஒரு உபநிஷங்களை படிச்சேன். அதுதான் நான் இதை சொல்லிட்டு இருக்கேன் நான். அதெல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைகளை மேக்சிமம் வந்து தமோ குணத்துக்கு போகாத மாதிரி நம்ம பாத்துக்கணும் இல்லைங்களா? விஷயத்தை உள்ளபடி புரிந்து கொள்ள முடியாது அவங்களால. அப்புறம் முன்னேற்றம் பதிலாக அதாவது சீரழிவு அந்த ஸ்டெப்புக்கு மேல போகணும்னு வந்து அந்த எண்ணமே வராது அவங்களுக்கு. அந்த மந்தப்படுத்த ஆரம்பிச்சிடும் அவங்களுக்கு. மயக்க நிலையும் இருப்பாங்க. அந்த மாயத்தால கட்டுண்டு இருப்பாங்க இவங்க. அது சொல்ல போனா குறிப்பா சொல்ல போனா பைத்தியக்காரத்தனம், சோம்பல் மற்றும் உறக்கத்தினால் கட்டுப்படுவார். அதிக நேரம் குழந்தைகள் தூங்கினா கூட இந்த ப்ராப்ளம். நம்ம குழந்தைகள் மாத்திரம் இல்லை, எல்லாருமே அப்படிதான். அதிக நேரம் தூங்கினாவே பாத்தீங்கன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் தூங்கலாமே, இன்னும் கொஞ்சம் தூங்கலாமேன்னு அந்த சோம்பல் வரும். அது காரணம் வந்து நம்மளுடைய உடலோ இதெல்லாம் கிடையாது, உடல் சோர்வையோ அதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய இந்த மாயை தான். இந்த மாயை தான் நம்மளை வசப்படுத்துது. அது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதுதான் பகவான் சொல்றாரு. அதாவது இதே அத்தியாயத்துல நம்ம முன்னாடி படிச்சோம். என்ன படிச்சோன்னு பாத்தீங்கன்னா கூட எதுவா இருந்தாலும் சரி நம்ம வந்து பலனை எதிர்பார்க்காம சரி. 2வது அத்தியாயத்திலும் படிச்சோம் நம்ம இதை பத்தி. 2வது அத்தியாயத்துல 55, 56 படிச்சோம். 2வது அத்தியாயத்துல இதை பத்தி படிச்சிருக்கோம். என்ன சொல்றதுன்னா சோம்பல் எந்த ஒரு காரியம் செய்யும் எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம செய்யணும். இதுதான் நம்முடைய தர்மம் அப்படின்னு நம்ம செயல்படணும். அது இல்லாம நம்ம எதிர்பார்த்து நம்ம செயல்படும் போதுதான் நம்ம பந்தப்படுவோம் இல்லைங்களா? அந்த பந்தப்படும் போதுதான் இந்த புத்திகள் நமக்கு வர ஆரம்பிச்சிடும். இந்த புத்தியில் எந்த புத்தி? அதாவது தமோ குணம், ரசோ குணம், சத்துவ குணம். இந்த 3 குணமே நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதை ரொம்ப ஜாக்கிரதையா நாம செயல்படணும் இல்லைங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா பசங்க குழந்தைகளும் சரி பெரியவங்களும் சரி சோம்பலா இருக்கு, டல்லா இருக்கேன், எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் படுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா அதே அதிக நேரம் படுக்க என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த மாயை வந்து நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப சத்துவகுணத்தில் வைக்கப்படும் தடைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தில் வைக்கப்படும் தடைகள் பாத்தீங்கன்னா ஆன்மீக வாழ்வை ஏற்றுக்கொள்ள தூண்டுவதில்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகவும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருப்பதால் கிருஷ்ணர் சொல்வதை தூண்டுதல் இல்லை அவங்களுக்கு. பகவான் சொல்றதை வந்து அவங்க காது கொடுத்தே கேட்க மாட்டாங்க. ஏன்னா வந்து சத்துவ குணத்துல இருக்கிறவங்க. ஏன்னா அந்த குணம் அப்படிதான் பண்ணும் அவங்கள. மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அதாவது பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு எங்கேயாவது ஒரு சுற்றுலா போகணும்னு நினைப்பாங்க. ஒரு எங்கேயாவது பார்க்ல போகணும், எங்கேயாவது ஒரு ஏதாவது ஒரு வனத்துக்கு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய குணம் அப்படி குணம் அது. அதனால வந்து பகவான் சொல்வது கேட்க மாட்டாங்க. பகவான் சொல்றதுன்னா வேதத்தை சொல்படி அவங்க கேட்க மாட்டாங்க. சாஸ்திரப்படி ஃபாலோ பண்ண மாட்டாங்க அந்த நேரத்துல மட்டும். ஏன்னா அவங்களுக்கு இன்பம், அந்த சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அந்த நிலையை விட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கலாம், திருப்பவும் பழையபடி என்ன பண்ணுவாங்க, கீதை படிப்பாங்க, உபநேசம் படிப்பாங்க, உபநேசம் சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம், புராணங்கள் இதெல்லாம் வந்து உபநேசங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பகவானுக்கு பக்தி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் செய்வாங்க இதுல அவங்க. அது அந்த செய்யும் போது பாத்தீங்கன்னா நிறைய ஞானங்கள் கிடைக்கும் போது அந்த ஈகோ ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த குணத்தில் உள்ள வந்துடும். சத்துவ குணம் எப்பவுமே அப்படிதான் நம்ம பண்ணும். அதுதான் பகவான் சொல்றாரு, இந்த சத்துவ குணத்தோட இருக்கக்கூடாதுன்னு. இது நல்ல குணம் தான், பட் இதுல கூட இருக்கக்கூடாதுன்னு சமயத்துல நம்மள வந்து இந்த மாதிரி பண்ணி விட்டுரும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி சத்துவ குணத்தில் வைக்கப்படும் தடைகள் அப்படின்னு இது வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன படம் அப்படின்னு ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க பணிவாக இருப்பது மிகவும் கடினமாக உள்ளது. ஏன் பாத்தீங்கன்னா தன்னை மற்றவர்களை விட முன்னேற்றவனாகவும் சிறந்தவனாகவும் கருதும் தன்மைகள் அப்படின்னு. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கிளாஸ்ல கூட நிறைய இப்ப இந்த மாதிரி இப்ப நம்ம கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். இப்ப எனக்கு நம்ம வந்து ஒரு 2 கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். காலையில ஸ்ரீமத் பாகவதம் எடுக்கிறோம். இப்ப நம்ம 3 கிளாஸ் எடுக்கிறோம். இன்னொரு ஆள் யாராவது ஒரு ஆள் பாருங்க பொறாமப்படுவாங்க. சரி இவரு 3 கிளாஸ் எடுக்கிறாரு, அந்த அம்மா 2 கிளாஸ் எடுக்கிறாங்களே, இந்த அம்மா 4 கிளாஸ் எடுக்கிறாங்களே. இப்ப டீச்சர்ஸ்குள்ளே ஒரு பொறாம வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு உபநேசம் இப்ப 4 பிராமணர் இருக்காருன்னு வச்சுக்கலாம், கோவில் இருக்காருன்னு வச்சுக்கலாம். அவர் தட்டுல இவ்வளவு காசு வந்துடுச்சு, நம்ம தட்டுல காசே வரலையே அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோவில்ல வந்து இவன் நல்லா பாராயணம் பண்றான், இவங்க அந்த அந்த கீச் கீச் குரல்ல வருது, இந்த மாதிரி சவுண்டா இல்ல, இவன் இந்த மாதிரி பாராயணம் பண்றான், இந்த மாதிரி ஒரு இது வரும், பொறாம வரும், அந்த இது வரும். இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா சத்துவ குணம் தான் இருப்பாங்க அவங்க. ஹரே இது எல்லா கிருஷ்ண இடத்துலயும் நடக்கும். பிரபுஜி. சுத்த சத்துவத்துல இருந்தா இப்படி வராதா பிரபுஜி? சுத்த சத்துவ குணத்துல இருந்தாங்கன்னா வராது. சுத்த சத்துவத்துல இருக்கு வராது. அந்த எண்ணமே இருக்காது அவங்களுக்கு. சத்துவ குணம் தான் அந்த எண்ணம் வரும். தேங்க்யூ குருஜி, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சத்துவ குணத்துல இருந்து அந்த எண்ணம் எல்லாம் வரும்.
ஏன்னா அது அந்த மாதிரி இருப்பாங்க. அதே சுத்த சத்துவத்துலன்னா இது என்னுடைய தர்மம்னு நினைப்பான், இது என்னுடைய கடமைன்னு நினைப்பான். அதை எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். அவனுக்கு குரல் சரியில்லைனாலும் பரவாயில்ல, அவன் தட்டுல கம்மியா காசு விழுந்தாலும் பரவாயில்ல, எது இருந்தாலும் பரவாயில்ல, அதை ஏத்துக்கிட்டு ரொம்ப ஹாப்பியா இன்னைக்கு பகவான் எனக்கு கொடுத்துருக்காரு, ₹1 கிடைச்சாலும் போதும் எனக்கு, இதுதான் என்னுடைய பிராத்தம் அப்படின்னு நினைச்சுட்டு போவான். அது சுத்த சத்துவம். சத்துவன்றவன் என்னடா நம்ம தட்டுல ₹1 வந்து அவன் தட்டுல ₹10 விழுந்துக்குது இல்ல, என்ன பண்ணோம் இல்ல அப்படின்ற மாதிரி அந்த குணம் வந்துடும். இது சத்துவ குணம். அந்த குணத்துக்குள்ள இருந்து அந்த மாதிரி வரும். இது அந்த நான் பிராமண குவாலிட்டின்னு சொல்றது அது மாத்திரம் கிடையாது, எல்லா சமுதாயத்துல எல்லாருக்கும் உள்ளதுதான். அது ஒரு சத்திரனா இருக்கணும், ஒரு சத்திரனா இருக்கவங்க கூட சத்துவகுணத்துல இருப்பான், ஒரு சூத்திரனா இருக்கவங்க கூட சத்துவகுணத்துல இருப்பான். மாறி மாறி வரும் அது இல்லைங்களா? அப்ப பாத்தீங்கன்னா தன்னை மற்றவர்களிடம் முன்னேற்றமாகவும் சிறந்தவனாகவும் கருதும் தன்மையினால் தன்மையில சீக்கிரமா பாத்தீங்கன்னா அந்த குணத்துக்கு அவங்க ஆட்டோமேட்டிக்கா வர ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கற்றுக்கொள்வது மிக கடினமாக உள்ளது. ஏன்? எனக்கு ஏற்கனவே தெரியும், எனக்கு ஞானம் இருக்கு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் 12 காண்டம் படிச்சிருக்கிறேன். நீ என்ன பகவத்கீதை 700 ஸ்லோகம் படிச்சிருக்க, 18 அத்தியாயம் தான் படிச்சிருக்க. நான் முதல் காண்டத்திலே பாத்தீங்கன்னா 19 அத்தியாயம் தெரியுமா? எத்தனை ஸ்லோகம் தெரியுமா? 2000 ஸ்லோகம். நீ என்ன வெறும் 700 ஸ்லோகம் தான் படிச்சிருக்கிற. நான் பாரு எவ்வளவு படிச்சிருக்கேன் பாரு. 108 உபநேசம் படிச்சிருக்கேன், 4 வேதம் படிச்சிருக்கேன், 18 புராணங்கள் படிச்சிருக்கேன்னு அந்த ஈகோ இருக்கும் ஆட்டோமேட்டிக்கா. இந்த சத்துவ குணம் அதே பாத்தீங்கன்னா சுத்த சத்துவத்துல இருக்கணும். அதை பத்தி கவலையே படமா, நமக்கு டைம் கிடைக்கும் போல பகவானை பத்தி படிப்பேன், பகவானை பத்தி பேசுவேன், பகவானை பத்தி உட்காந்து எதனாலும் செஞ்சுட்டு இருப்பேன் அப்படின்னு நினைப்பான். சுத்த சத்துவத்துல இருக்கான். அதே ரஜோகுணத்துக்காரன் இந்த திங்கிங்கே இருக்காது அவனுக்கு வேற மாதிரி இருக்கும். சத்துவகுணத்துல இருக்க செயல்பாடு எப்பவுமே அவர் தலைமையில கிரீடம் வச்ச மாதிரி தான் அவருக்கு. ஏன்னா நிறைய நான் பகவான் தொடர்பு, டைரக்டா தொடர்பு இருக்கேன் நான். அவனை நினைச்சுப்பான். ஆனா பகவான் தொடர்பு இருக்க மாட்டாரு, கொடுக்க வர மாட்டாரு. ஆனா அவனை நினைச்சுப்பான். நித்திய திலகம் இருக்கும், கண்டிமாலை இருக்கும், எல்லாமே இருக்கும். கடுக்கம் போட்டிருப்பாரு, சிகா விட்டுருப்பாரு, நல்ல பிராமண கோல் தான் இருப்பாரு. ஆனா பகவான் அந்த அருளை கொடுக்க மாட்டார். அந்த குணம் இருக்கும் போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதுதான் சுத்த சத்துவம். அதுதான் தீட்சை வாங்கணும்னு சொல்லுவாங்க. தீட்சை வாங்கிக்கிட்டாருன்னா பகவானுக்கு அந்த குணம் வராது. தீட்சை வாங்கணும் கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கும் தீட்சை வாங்காத எடுக்கிறோம் கிளாஸ் எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப நம்ம எடுக்கிற கிளாஸுக்கு நம்ம தீட்சை வாங்கியிருக்கிறோம், இருந்தாலும் சன்னியாசி எடுக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கும். இப்ப நம்ம சன்னியாசி கிடையாது, நம்ம ஒரு கிரகஸ்தன் இருக்கோம் இல்லைங்களா? நம்ம எடுக்கிறதுக்கும் அதே சன்னியாசி எடுக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு, இன்னும் டிஃப்ரெண்ட் இருக்கும். இல்லைன்னா அவங்க சுத்த சத்துவம், நம்ம இப்பதான் சுத்த சத்துவம் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆனா வேதம் என்ன சொன்ன, கிரகஸ்தன் எடுக்கிற கிளாஸ்ல அவனுடைய அனுபவம் இருக்கும்ன்றாங்க. முக்கியமா அதுதான். இப்ப ஒரு கிரகஸ்தனா இருக்கும் கோவில்ல அர்ச்சகரா சீக்கிரமா எடுத்துப்பாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல ஒரு சன்னியாசி எடுத்துக்கிறவன் அப்பா அம்மா தொடர்பு இருக்காது, அண்ணன் தம்பி தொடர்பு இருக்காது, சமுதாய தொடர்பு இருக்காது, எதுவுமே தொடர்பு இருக்காது. அவருக்கு எந்த கவலையும் இல்லை, அவருக்கு சம்பாதிக்கணும் இது பண்ணும் எதுவுமே இல்லை அவருக்கு. அவர் நேரா போய் உட்காந்துட்டு போய் பிரம்மச்சாரி விரதம் இருந்துட்டு நேரா போய் சன்னியாசியா உட்காந்துட்டு கோவில்ல போய் பகவானுக்கு மணி அடிச்சுக்கிட்டு ஜபம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா ஒரு கிரகஸ்தனுக்கு ஒரு குடும்பத்தை காப்பாற்றணும், சமுதாயத்துல மேன்மை அடையணும், அவனுக்கு தனியா ஒரு நிறைய விஷயங்கள் இருக்கு. பொருளாதார விஷயத்துல, உளவியல்ல, வாழ்வியல்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் வச்சுட்டு கூட பகவானுக்கு பக்தி கொடுக்குறான். அவன் தான் உண்மையான சிறந்த பக்தன்றார் பகவான். இதே 3 அத்தியாயத்துல படிப்பீங்க நீங்க. நாளைக்கு உள்ள அத்தியாயத்தை அதான் அடுத்த அத்தியாயத்துல படிப்பீங்க. சரி, இது நம்ம படிச்சுட்டோம், இது 14 அத்தியாயம் இல்லை இது. அதுல முதல்ல 3 அத்தியாயத்துல படிச்சிருப்போம் நாம, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுதான் முக்கியமானது. கிரகஸ்தம் பாத்தீங்கன்னா உண்மையான துறவு, கிரகஸ்தம் பண்ற துறவு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் துறவு. சன்னியாசி எடுக்கிற துறவு ஆனா அவங்க எடுக்கிற கிளாஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். நல்லா கொஞ்சம் நம்ம படிச்செல்லாம், நான் படிச்செல்லாம் பாத்தீங்கன்னா கிரகஸ்தே படிச்சிருக்கிறேன், அதே மாதிரி ஒரு சன்னியாசிகிட்டையும் நான் படிச்சிருக்கிறேன். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த ஞானம் பாத்தீங்கன்னா கிடைக்காது, ஈகோ தான் இருக்கும். ஏன்னா நிறைய நம்ம நான் இந்த அளவுக்கு படிச்சிருக்கேன், எனக்கு பயங்கரமா இருக்கு, நல்ல நிறைய ஞாபக சக்தி இருக்கு, நான் 700 ஸ்லோகம் தட்டி எழுப்புனா சொல்லுவேன் அப்படின்னு. அந்த அளவுக்கு அது வரும், ஆட்டோமேட்டிக்கா வரும். நிறைய 700 ஸ்லோகம் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 2500 கிளாஸ் மேல எடுத்துட்டோம் இது வரைக்கும். அப்ப நம்ம என்ன கேட்டாலும் நம்ம சொல்லுவோம். இது ஒரு ஸ்லோகத்துல இது என்ன ஸ்லோகம், இது என்ன ஸ்லோகம், இது என்ன ஸ்லோகம் கரெக்டா சொல்ல முடியும் அதை. ஆனா அத பகவானோட அருள் நமக்கு கிடைச்சிருக்கு, பகவான் தான் நமக்கு சொல்ல வச்சாரு, பகவானோட மையப்படுத்தி நினைக்கும் போதுதான் அந்த ஈகோ வராது. நான் தான் படிச்சேன், நான் காலையில எழுந்துப்பேங்க, 4 மணிக்கெல்லாம் எழுந்துப்பேன், 3 மணிக்கெல்லாம் எழுந்துப்பேன்,
படிச்சு நான் எப்ப பார்த்தாலும் வேலைக்கு போயிட்டு வந்தாலும் ஆபீஸ் போயிட்டு வந்தாலும் உடனே உட்காந்து நான் வேதம் படிப்பேன், அதை படிப்பேன், இதை படிப்பேன்னு சொல்லிட்டு தன்னையே மையப்படுத்தும் போது அந்த ஈகோ வந்துடும் இல்லைங்களா? அது அந்த மாதிரி வரும். இந்த குணத்துல இருந்தால், சத்துவ குணத்துல இருந்தாலும் இதுல பந்தப்படுவாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதே ரசோ குணத்துல உள்ள பாருங்க பாத்தீங்க, அதாவது பைத்தியக்காரத்தனம், அது இது பேராசை பிடிச்ச குணம். அந்த குணத்தில் வைக்கப்படும் தடைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணருக்கு பணங்களை அர்ப்பணிக்க முடியவில்லை. ஏன்? தன்னிடம் உள்ளத்தில் மிகவும் பற்று கொண்டிருப்பதால். இல்லப்பா, நம்ம அடுத்த வாட்டி கோயிலுக்கு போகும்போது ஒரு 10,000 ரூபாய் எழுதிடலாம்பா, ஒரு 1000 ரூபாய் எழுதிடலாம்பா, ஒரு 500 ரூபாய் கொடுத்துடலாம்பா, 100 ரூபாய் கொடுத்துடலாம்பா. இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லப்பா, காசு இல்லப்பா. இருக்கும், ஏதாவது தேவைக்காக வச்சுட்டு இருப்பாரு. பகவானுக்கு கொடுக்கறோம்னா கொஞ்சம் யோசனை பண்ணுவார், அச்சக்கரை கொடுக்கறனா கொஞ்சம் யோசனை பண்ணுவார், நல்ல காரியத்தை கொடுக்கறனா யோசனை பண்ணுவார். ஏன்னா அவரு ஆடம்பரமா செலவு பண்ற கை அவர் அந்த மாதிரி பண்ணுவார். தன்னிடம் உள்ளதை மிகவும் பற்று கொண்டு இருப்பதால் நிறைவேற்றிக் கொள்ள எண்ணில் அடங்காத ஆசைகள் இருக்கும் அவருக்கு. யாராவது எனக்கு இன்னைக்கு ஒரு பர்த்டே, எனக்கு பிறந்த நாள்ப்பா, இன்னைக்கு யாராவது எனக்கு பிரைஸ் கொடுப்பாங்களா எதிர்பார்த்துட்டே இருப்பார். இன்னைக்கு ஏதாவது ஒரு வித்தியாசமா ஏதாவது ஒரு காரியம் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அந்த காரியத்துல உண்மையிலே எல்லாமே பயனடைவாங்க. அந்த பயனடைஞ்சு நம்மள எல்லாமே நல்லா நல்ல வேலை பார்த்தாங்க, நல்லா சொன்னாரு, இப்படி நல்லா பண்ணாரு அப்படின்னு சொல்லி இந்த புகழ்ச்சிக்காக அப்படியே எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சோ இந்த மாதிரி குணம்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரசோ குணம். நம்ம எல்லாருமே நல்லா நம்மளை வாழ்த்தணும், நம்ம எல்லாருமே நல்லா ஒரு இது பண்ணணும், நம்ம முன்னிலைப்படுத்தணும் நம்மள அப்படின்னு அந்த தன்மையில வருவாங்க. இது யாருக்கு வரும்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேருக்கு அரசியல்வாதிகள் வரும். அரசியல்வாதிகள் எல்லாருமே ரஜோகுணம் தான். ஏன்னா சத்திரியனோட வம்சமே அப்படிதான். சத்திரனுக்கு என்ன வேலை தெரியுமா? நம்ம நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், செல்வம் சேரணும், எங்கேயாவது போய் சம்பாரிச்சு கொண்டா கொடுக்கணும், நாட்டுக்கு கொடுக்கணும். எங்கேயாவது போய் அந்த ராஜ்யத்துல போய் அவனை அடிச்சு பிடிங்கி அவன்கிட்ட இருந்து செல்வத்தை கொண்டாந்து இங்க மக்களுக்கு கொடுத்து மக்களை வந்து நல்லபடியா பண்ணணும் அப்படின்னு நினைப்பான் அவர் ராஜா. அதனால அந்த குணம் ஆட்டோமேட்டிக்கா அவனுக்கு இருக்கும். அதே மாதிரி ஒரு குடும்பத்துல நம்ம குடும்பத்தை நல்லா மேன்மையா கொண்டு போகணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருப்பார். அது நல்ல குணம் தான், ரசோ குணம் வந்து நல்ல குணம் தான் சொல்லுவேன், குடும்பத்தை காப்பாற்றணும். ஆனாலும் வேதம் என்ன சொல்லுதோ அதுதான் சார்ந்து இருக்கணும். பற்றற்ற தன்மை தான் செய்யணுமே தவிர அதிகமான ஆசை. குடும்பத்துக்கு தேவை 1 லட்ச ரூபா தான் போதும், நீ 2 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா ஆசைப்பட்டீங்கன்னா அது அநியாயம் தானே. அது அர்த்தவங்களுக்கு பொருளை கொள்ளடிக்குதுன்னு அர்த்தம் இல்லைங்களா? பகவான் எல்லாருக்கும் காற்றை கொடுத்துக்கிறார், மண்ணை கொடுத்துக்கிறார், பொண்ணை கொடுத்துக்கிறார், எல்லாருக்கும் ஒண்ணு போல் தான் கொடுத்துருக்கிறார், எல்லாருக்கும் யூஸ் பண்ணதான் கொடுத்துக்கிறாரு. ஒரு ஆள் மட்டும் அந்த இருக்கிற நகையெல்லாம் பணத்தெல்லாம் கொள்ளடிக்கணும்னு நினைச்சான்னா அப்போ மற்றவங்களுக்கு பணம் இல்லாத போவோம் இல்லைங்களா? அது மாதிரி அப்போ தன்னிடம் உள்ளதில் மிகவும் பற்று கொண்டிருப்பதால் நிறைவேற்றிக் கொள்ள எண்ணில் அடங்காத ஆசைகள் இருக்கும் இந்த ரசோ குணத்துக்காரங்க இல்லைங்களா? உன்னை ஏன் அவருக்கு வந்து ஏன் பக்தி செய்ய முடியல அவரால? எண்ணில் அடங்காத ஆசைகள், தீவிரமான பற்றுதல் உள்ளதால் பாவங்கள் செய்வதற்கு விருப்பப்படுதல். பகவானை பத்தி பாத்தீங்கன்னா பக்தி கொடுக்கணும்னு என்ன வராது, ஆனாலும் நம்மள 4 பேர் பார்க்கணும், நம்மளை வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை, ஒரு கோவில் கும்பாபிஷேகம் நடக்குது, ஒரு கோவில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் பண்றாங்க, அப்படி பண்ணுங்க நேரம் அங்க போவாங்க, இந்தப்பா எல்லாரும் எதிர்லையும் எல்லார் முன்னெதிர்லையும் இந்தப்பா கோயிலுக்காக நான் 1 லட்ச ரூபா கொடுக்க போறேன்பா, நான் கஷ்டப்பட்ட பணம்பா, நான் 1 லட்சம் கொடுக்குறேன்பா அப்படின்னு கொடுத்தது மாத்திரம் இல்லாம அங்க 2 போட்டோகிராஃப் வச்சு போட்டோ எடுத்து உடனே பிளெக்ஸ் பெரிய பேனர் வச்சு கோயில் கோபத்தோட பெருசா இருக்கு, அவ்வளவு பெரிய பேனர் வச்சிருவாங்க. இதெல்லாம் என்ன குணம் தெரியுமா? ரசோ குணம். மத்தவங்க நம்மளை பார்த்து அப்படியே நான் எவ்வளவு பெரிய வீடு கட்டியிருக்கேன், எவ்வளவு பேர் இது பண்ணிருக்கேன் பாரு, எவ்வளவு பேர் கார் வாங்கியிருக்கேன், எவ்வளவு பேர் மொபைல் வாங்குறேன், எப்படிப்பட்ட ட்ரெஸ் வச்சிருக்கேன், எப்படிப்பட்ட இது பண்றேன், அப்படி இப்படின்னு அந்த குணத்திலே போயிட்டு இருப்பான். இது எல்லாமே ரஜோ குணம், பேராசை. அப்போ இது வந்து பாத்தீங்கன்னா எண்ணில் அடங்காத ஆசைகள், தீவிரமான பற்றுதல் உள்ளதால் பாவங்கள் செய்வது இருக்கும். அதனால் பக்தி செய்வதற்கு வைராக்கியமே இல்லை, அவங்களுக்கு வைராக்கியம் இருக்காது இல்லைங்களா? இந்த ரஜோகுணம் வந்தா இந்த மாதிரி செயல்பாடுலாம் நம்ம ஆட்டோமேட்டிக்கா வரும்ன்றதை புரிஞ்சுக்கலாம். அப்ப தமோ குணத்துல எப்படி பாருங்க, தமோ குணத்தில் வைக்கப்படும் தடைகள் என்ன அப்படின்னா, ஏன் பக்தி செய்ய முடியவில்லை அவங்களால? ஒருவித மயக்கத்தில் இருப்பதால் சோம்பலா இருப்பாங்க, ரொம்ப சோகமா இருப்பாங்க, பகவான் கிருஷ்ணன் அறிவுரைகளை புரிந்து கொள்ள முடியாம அவங்களுக்கு சோம்பேறித்தனம். எல்லாருக்கும் இந்த 3 பேருக்குமே பாத்தீங்கன்னா அந்த தன்மை இருக்கு, அதை வெளிப்படுத்த முடியாது அவங்களால. அந்த ஆசையினாலதான் அவங்க அதுல பந்தப்பட்டு போறாங்க. 3 பேருக்குமே வந்து 3 பேருமே சுத்த சத்துவம் போக முடியும். அதுக்கு ஒரு ஸ்டோரி சொல்றேன், நான் இப்ப ஆரம்பிக்கிறேன். அப்போ 3 பேருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பண்ண முடியும். ஆனா எதுக்காக? இந்த மாயத்தினால. இப்ப தமோ குணத்துல போது அந்த மாயம், அந்த மயக்கத்துல இருக்கனால
சோம்பேறித்தனங்கள் தங்களை மேற்கொள்ள முடியவில்லை, அவங்களால முடியாது. ஆபீஸ்ல ஒரு நாளைக்கு போக முடியல, சரி ஓகே, நீங்க சோம்பலா இருக்கு, சரி ஓகே, ரொம்ப கஷ்டப்படுறாரு, ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலாம். 2 நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கணும், ஆட்டோமேட்டிக்கா நீங்களே சுதாரிச்சுக்கணும். இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க மாயத்துல இருக்கு, நீங்களே புரிஞ்சுக்கணும். அது யாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும் இல்ல, கீதை அழகா சொல்லிக் கொடுக்குது நமக்கு. ஒரு நாள் லீவு போடலாம், மறுநாள் லீவு போடவே கூடாது. எக்காரணம் கொண்டு வேலைக்கு போயிடணும், ஆபீஸ் போயிடணும். இல்லைன்னா நாம மாட்டிப்போம். பணம் விஷயம் வேற வேற, லீவு போட்டா கம்பெனில தூக்கிட்டு வாங்க, அது வேற விஷயம். ஆனா நாம சரியா இருந்தாதான் எல்லாமே சரியா இருக்கும், இல்லைங்களா? அப்ப நாம அதுல பந்தப்பட்ட, அதாவது இந்த மந்த புத்தி வந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய செயல் எல்லாமே வீழ்ச்சிதான் அடையும். எது செஞ்சாலுமே தவறாதான் போகும், இல்லைங்களா? அப்போ ஒருவித மயக்கத்தில் இருப்பதால் பகவான் கிருஷ்ணர் அறிவுரைகளை புரிந்து கொள்ள முடியாது, சோம்பேறித்தனத்தால் தவங்களை மேற்கொள்ள முடியவில்லை, இல்லைங்களா? எப்பவுமே ஜாக்கிரதையா இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ நாம 9வது ஸ்லோகத்துல வந்திருக்கோம். இந்த சத்துவகுணம், ஹரே ரஜோ, கிருஷ்ணா தமோ பிரபுஜி. குணம், அதை பத்தி ரொம்ப அழகா கொடுக்க போறார். பாப்போமா? ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே சத்வம் சுகே சஞ்சயதி ரஜகர்மணி பாரத ஞானம் ஆவ்ருத்ய தூதமஹ பிரமாதே சஞ்சயத் யுதஹ. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பரதனி வழித்தன்றலே, சத்துவகுணம் இன்பத்தாலும் ரசோகுணம் செயல்களின் பலன்களாலும் கட்டுப்படுத்துகின்றன. ஞானத்தை மறைக்கும் தமோ குணம் பைத்தியக்காரத்தனத்தினால் பந்தப்படுகின்றன. இப்ப நம்ம ஷார்ட்டா சொல்லிட்டார். இந்த 3 குணத்தை பத்தியும் நம்ம விரிவா படிச்சோம், இல்லைங்களா? விரிவா நம்ம படிச்சிருக்கோம். இப்ப இந்த குணம் உள்ளவங்க இன்பத்தாலும், ரசோ குணத்துல உள்ளவங்க செயலாலும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா தமோ குணத்துல இருக்கவங்க மாயத்தால கட்டுண்டு இருக்காங்க, அதாவது பைத்தியக்காரத்தனம், பிரேமை அந்த இதுல இருக்காங்க, பைத்தியக்காரத்தனம். சோ அந்த குணத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க இதுல மாட்டிக்கிறாங்க, சரிங்களா? அப்ப இந்த குணத்துல இருக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம இருக்கணும். ஆனா பகவான் என்ன சொல்றாருன்னா, இந்த 3 குணத்திலையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. ஆனாலும் 3 குணத்துல இருக்காம செய்யும் போதுதான் நாம முக்தி அடையும். இப்ப சில பேர் பாத்தீங்கன்னா, சில ஆத்மாக்கள் பாத்தீங்கன்னா 10 வயசுலயே பகவானுக்கு பக்தி கொடுக்க ஆரம்பிச்சிடும். சில குழந்தைங்க பிறந்ததுல இருந்தே பக்தி கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்ப அதுக்கு உதாரணம் சொல்லட்டுங்களா? நம்ம கோவில்ல மேங்களூர் இஸ்கான்ல ஒரு மாதாஜி, அதாவது இங்கிலீஷ் கிளாஸ் எடுக்கிறவங்க, அவங்க டாக்டர். உண்மையிலேயே சொல்ல போனா அவங்க ஒரு டாக்டர், அவங்க டாக்டருக்கு படிச்சவங்க. அவங்களுடைய ஹஸ்பண்டும் டாக்டர், மலையாளி, அவங்க கேரளா அவங்க. சோ அவங்க 2 பேருமே டாக்டர் தான். இருந்தாலும் பகவானுடைய இந்த கிருஷ்ண கான்சியஸ்ல வந்துட்ட பிறகு அவங்க அப்படியே ஐக்கியம் ஆயிட்டாங்க. நம்ம கோவில்லயே சர்வீஸ் பண்ணிடுவாங்க. இங்கிலீஷ் கிளாஸ்ல அவங்க தான் எடுப்பாங்க. அவங்களோட இப்போ அவரு அந்த டாக்டர் இப்ப அவர் ஹஸ்பண்ட் பாத்தீங்கன்னா, அந்த பிரபுஜி அவர் 2 பேருமே டாக்டர் தொழிலை விட்டுட்டாங்க. விட்டுட்டு 2 பேருமே என்ன பண்றாங்க, கோவில் பக்கத்திலேயே ஒரு வீடு, நம்ம கோவிலே ஒரு இடம் இருக்கு, அங்க ஒரு ரூம் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய வீடு, அது கெஸ்ட் ஹவுஸ். அந்த கெஸ்ட் ஹவுஸ் தான் அவங்க ஸ்டே பண்ணியிருக்காங்க. இங்க இருந்து கோவில் எல்லா இதுவும் சர்வீஸ் எல்லாம் பண்ணுவாங்க. 24 மணி நேரமும் கோவில் சிந்தனை தான், பகவானுடைய சிந்தனை தான். எனி டைம். அந்த அம்மா 10 லட்ச ரூபாய் 15 லட்ச ரூபாய்க்கு மேல சொந்தமா ஒரு பெரிய நர்சிங் ரூம் கேரளால வச்சிருந்தாங்க அவங்க. அதெல்லாம் தூக்கி போட்டு கம்னு விட்டு அது மத்தவங்கிட்ட ஒப்படைச்சிட்டு நேரம் இந்த கோவிலுக்கு இங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு இல்லாம அவர் ஒரு பூசாரி ஆயிட்டார். அவர் ஹஸ்பண்ட் பாத்தீங்கன்னா பூசாரி ஆயிட்டார். கோவில்ல 24 மணி நேரம் அவரு காலையில போகம் வைப்பாரு, மத்தியானம் போகம், சாயங்காலம் போகம், பகவானுக்கு பிரசாதம் போகம் வைப்பார். அது ஆராய்ச்சி பண்ணுவார், மங்களார்த்தி பண்ணுவார், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு கோவில் இப்பவும் இருக்கிறார். அவங்களுக்கு ஒரு குழந்தை ஒண்ணு பிறந்திருக்கு, ஒரு பையன் குழந்தை பிறந்திருக்கான். அந்த பையனை பாத்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா மாதிரியே இருப்பான். ரொம்ப அற்புதமா, நீங்களும் மங்களார்த்தி பாத்தீங்கன்னா காலையில பாத்தீங்கன்னா அந்த குழந்தை வரும் அழகா. அந்த சின்ன குழந்தை, அந்த குழந்தைக்கு தான் பிறந்தது. அந்த குழந்தை பாடுது பிரபுஜி. ஆமா, ரொம்ப அழகா பாடுறாங்க. நான் என்கிட்ட விளையாடி கிடப்பான், எப்பவுமே விளையாடி இருப்பான். அவனுக்கு பாத்தீங்கன்னா அழகா குடிமி, இந்த மொட்டை முடியே இருக்காது. ஃப்ரெண்ட் எல்லாம் நானா முடி வச்சுட்டு இருக்கேன், அவனுக்கு முடியே இருக்காது. அழகா குடிமி வச்சுட்டு இருப்பான். இங்க அந்த குழந்தை இங்கதான் பிறந்தான், கோவில்ல தான் பிறந்தான், இப்பவும் கோவில் தான் இருக்கான். அந்த அம்மா என்ன சொல்றாங்க, நாங்க 2 பேருமே டாக்டர் படிச்சவங்க, நல்ல வெல்விஷர் அவங்க. இருந்தாலும் என்ன சொல்றோம், இந்த குழந்தை இந்த கோவில தான், பகவானுக்காக நான் விட்டுட்டேன் அப்படின்ட்டாங்க. 24 மணி நேரம் அந்த கோவில தான் சுத்தி கிடக்கும். அந்த ட்ரெஸ்ஸிங் பாத்தீங்கன்னா ஒரு பிராமணன் என்ன ட்ரெஸ் பண்ணுவானோ அந்த பஞ்சு நிறம் கட்டின்னு இருப்பான். அதே மாதிரி ஷர்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டி மாலை போட்டு இருப்பான், காதுல கடுக்கம் போட்டு இருப்பான்.
அவ்வளவு அழகா பாத்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா மாதிரியே இருப்பான். அப்படியே அந்த குழந்தை விளையாடிக்கிட்டே இருப்பான், ஜாலியா எல்லாம் துரு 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 இருப்பான், அங்கங்க ஓடின்னு இருப்பான். இது ஏன் சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி பக்தி பகவான் மேல அவ்வளவு பக்தி அவங்களுக்கு. அவங்கள பாத்தீங்கன்னா அவ்வளவு நிறைய சின்ன வயசு தாங்க, யங்ஸ்டேஜ், இப்பதான் அந்த குழந்தை பிறந்தது அவங்களுக்கு. 2 பேருமே ஹஸ்பண்ட் 2 பேருமே சின்ன வயசு உள்ளவங்க. இதுதான் பக்தி, அன்னனைய பக்தி. அவங்களுக்கு முத்தி கிடைக்குதோ இல்லையோ, நாம நினைக்கிறோம் இல்லையா, அதுவே முத்தி தான் அவங்களுக்கு. நம்ம ஒரு உபநேசம் பண்ணிட்டு இருக்கோம், நிறைய பேர் கோயில்ல வராங்க, நிறைய பேர் இந்த கோயில்ல வரவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த குழந்தை பார்த்தா தூக்கி மடியில வச்சு நினைப்பாங்க. அவன் என்ன பண்ணுவாங்க, இந்த காலைல குரு பூஜை நடக்கும், மங்களாத்தி முடிஞ்ச உடனே 7 மணிக்கு நாங்க குரு பூஜை பண்ணுவோம். சில பிரபுபாதா குரு பூஜை பண்ணும்போது குருவை தூக்கினா அங்க பகவான் சுத்தி வருவார், ஊர்வலமா சுத்தி வருவார், கோயில் வழியை சுத்தி வருவோம். அப்ப இவன் என்ன பண்ணுவான், கழுத்துல வந்து இதை போட்டுக்கிட்டு மிருதங்கம், அது சின்ன மிருதங்கம் அவருக்கு வச்சுக்கிட்டு டங்கு டங்கு டங்குன்னு அடிச்சுன்னு கோயில் அந்த குரு பின்னாடியே போயிட்டு இருப்பான், குழந்தை போவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கதல் வாசிப்பாரு, ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாதாஜிக்கு நெத்திகள் எல்லாம் வந்து அந்த குரு பூஜை முடிஞ்ச உடனே சந்தனம் வைப்பாங்க, இந்த இடத்துல சந்தனம் வைப்பாங்க, அதெல்லாம் அவன் தான் வைப்பான். அதே மாதிரி ஆராத்தி கொண்டு வந்தோன்னா ஆராத்தி கொடுத்தா அவன்கிட்ட கொடுத்தானா எல்லாத்தையும் கொடுப்பான். போய் சின்ன குழந்தை தூக்கி போக முடியாது, இருந்தாலும் கஷ்டப்பட்டுருவான். அந்த வீடு பொத்தி கொடுத்தா ஹேண்டல்ஸ் வருவாரு. ஸோ அவங்க கூடவே அந்த பிராமின் கூடவே சுற்றி வந்துருப்பான். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ இது இல்லைங்களா. ஸோ நம்ம அந்த மாதிரி வந்து அந்த குணத்தை நம்ம கொண்டு வரணும் பகவானுக்கு. நம்ம முழு அது மாதிரிலாம் நம்மளால செய்ய முடியாது. நம்ம நினைப்போமா அந்த மாதிரி குழந்தை திரும்ப நம்ம கோயில விட முடியுமா? அவங்க விட்டு இருக்காங்க. இன்னைக்கு 2 பேருமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய டாக்டர் படிச்சவங்க. அவங்க வந்து ஹார்ட் ஓப்பன் சர்ஜரி பண்றவங்க, அந்த மாதிரி பெரிய டாக்டர் அவங்க, அவ்வளவு பெரிய ஆள் அவங்க. அதெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இது மாதிரி ஏகப்பட்ட பேர் நான் சொல்லுவேன், இது மாதிரி ஏகப்பட்ட பேர் நான் சொல்லலாம் இல்லைங்களா. எது சொல்ல வரேன்னா, வருமானம் தேவைதான். நமக்கு அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்கிற ஆசை வந்துருச்சுனாவே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு புத்தி செயல்படாது, பகவான் கிட்ட போகாது. நமக்கு போதும் நினைக்கணும். 10 வயசுல சம்பாதிக்கிறதும் இருக்குது, 10 வயசுல பக்தி கொடுக்கணும் இருக்கிறாங்க, 20 வயசுல பக்தி கொடுக்கணும் இருக்கிறாங்க, 40 வயசுல பக்தி கொடுக்கணும் இருக்கிறாங்க, 50 வயசுல பக்தி கொடுக்கணும். எது கொடுத்தாலும் பரவாயில்லதான் பகவான் சொல்றாரு. 60 வயசுல பக்தி கொடுத்தாலும் பரவாயில்லதான் சொல்றாரு. அப்படியாவது நீ முக்தி கிடைக்கட்டுமே அப்படின்னு தான் பகவான் ஆசைப்படுறாரு. அப்படியாவது உனக்கு பக்தி முக்தி கிடைக்கட்டும். அந்த குழந்தை வந்து பிறந்த குழந்தையில இருந்தே புத்தி கொடுத்து அது பக்தி கொடுத்துன்னு வருது. சில குழந்தைங்க 10 வயசுல கொடுக்கும், சில குழந்தைங்க 40 வயசுல கொடுக்கும், சில ஆளுங்க வந்து 50 வயசுல கொடுப்பாங்க இல்லைங்களா. எனக்கு 47 வயசுல இருந்து எனக்கு பக்தி வர ஆரம்பிச்சிட்டேன், நான் பக்தி மார்க்கத்துல வர ஆரம்பிச்சிட்டோம். அது நம்மளுடைய பிரார்த்தம். அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரு பிரார்த்தம் இருக்கும். எல்லாரும் ஒரு காரியத்தை நம்ம பண்ணாதான் இன்னைக்கு பகவத்கீதை நம்ம படிக்கணும், இல்லை நம்ம படிக்க முடியாது, நம்மளால படிக்க முடியாது இல்லைங்களா. அவருடைய பகவானுடைய பிரார்த்தம் இருந்தா தான் நம்ம பகவத்கீதை படிக்க முடியும். அது பகவானுடைய பிரார்த்தம் சொல்றதை விட நம்மளுடைய செயல், நம்ம ஏதோ ஒரு புண்ணிய காரியம் பண்ணாதான் இன்னைக்கு பகவத்கீதை படிக்க வந்திருக்கிறோம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி நாமும் அந்த இது பண்ணிட்டு வரணும். எது சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, எத்தனை வயசு பிரச்சனை இல்லை, எந்த வயசு பண்ண, எப்பவுமே நாம எந்த வயசுல ஆரம்பிக்கிறோம் கூட பிரச்சனை இல்லை. பக்தி வந்துட்டோமா முழுமையா பகவானுக்கு பக்தி கொடுக்கணும். சம்பாதிக்கணும், லிமிட்டா சம்பாதிங்க, பௌதிகத்தை குறைச்சிக்கிட்டே வாங்க, ஆன்மீகத்தை விரிச்சு அடிச்சுட்டே போங்க. அதுதான் பக்தி, அதுதான் அனநிய பக்தி இல்லைங்களா. ரசோகுணம் சொல்றதே பேராசை குணம் தான். வேணும், நமக்கு பணம் தேவைதான், ரசோகுணம் நம்ம இருக்கணும். ஆனா அதுக்கு அளவுக்கு அதிகமா இருக்கக்கூடாது. அளவுக்கு அதிகமா இருக்கும்போது நம்மள பங்கப்படுத்தும் இல்லைங்களா. அது நம்மள பைத்தியகாரத்தனத்துக்கு கொண்டு போகும். ஒரு குணத்தை வந்து ஒரு குணம் அப்படியே மாறி மாறி போயிட்டு இருக்கும் இல்லைங்களா. அப்ப நம்ம எது எப்படி இருக்கணும் பாருங்க. எது என்னை முக்குணங்களில் வைக்கிறது, இவற்றை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ளுதல் சத்துவ குணத்தையும் தாண்டி சுத்த சத்துவத்தை, அதாவது வாசுதேவ தலம் நிலை பெற முடியும். நம்மளால எல்லா ஆத்மாக்களையும் சுத்த சத்துவத்துல போக முடியும். ஆனா அதுக்கு வழி என்னன்னு பாத்தீங்கன்னா சத்துவ குணம். ரசோ குணத்தை இருக்கவன் அவ்வளவு சீக்கிரமா அந்த குணத்தை வந்து வரமாட்டான், வர முடியாது, அவனால கடினமா இருக்கும். ஆனா முடியும், முடியாது யாருமே கிடையாது, முடியும். அது அவன் எஃபோர்ட் எடுக்கணும், ஆனா கொஞ்சம் கடினமா இருக்கும். சுத்த இது தமஸ்ல இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டம், ரொம்ப கடினமான செயல். ஆனாலும் வர வைக்க முடியும், அவங்களோட கூட இருக்கிறவங்க சொல்லி கிள்ளி அடிச்சு வர வைக்க முடியும். முயற்சி பண்ணா கண்டிப்பா முயற்சி ஆகும். ஆனா இந்த சுத்த சத்துவத்துல போறதுக்கு வழி என்னன்னு பாத்தீங்கன்னா சத்துவ குணம். அதுதான் பகவான் சொல்றது, குறைஞ்சபட்சம் சத்துவ குணத்திலேயாவது செயல்படு. அப்ப என்ன பண்ணும், பகவானுக்கு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லணும், பகவான் நாமத்தை படிச்சுட்டு இருக்கணும். இந்த அதாவது நவவித பக்திய பகவானுக்கு முழு நேரம் கொடுக்கணும்
இல்லைங்களா? அதுதான் வாசுதேவ தளம். அந்த வாசுதேவ தளத்தை நம்ம புரிஞ்சுட்டு நம்ம செயல் பண்ணோம்னா சத்துவத்துல இருக்கணும். அப்பதான் சுத்த சத்துவத்துல நாம உள்ள போக முடியும். இல்லைங்களா? பகவானை உணர முடியும். ஹரே கிருஷ்ணா. இப்போ 9வது ஸ்லோகம் முடிச்சிட்டோம். இப்ப 10ல இருந்து 13 குணத்தின் ஆதிக்கத்தை அறிய போறோம். இப்ப ரொம்ப இடத்துல முக்கியமான இடத்துல வந்து எந்த குணத்துல இருந்து எந்த குணத்துக்கு போறோம். இதான் ரொம்ப விசேஷமானது. நேத்து நம்ம படிச்சோம் இல்லையா? ஒரு வீடு கரகபேசம் பண்றோம் எப்படி போறான் பாருங்க, எப்படி மாறும். நமக்குள்ள வரதான் அது. ஒரு குணத்துல இருந்து ஒரு குணம் டக்குன்னு மாறுவோம். நாமளே அப்படித்தானே. இப்ப நம்ம பையனை சொல்லுவோம், டே வண்டி எடுத்து போனியா? எடுத்து போனேன் டேடி. எடுத்து போனியா? வண்டியில பெட்ரோல் போட்டியா? பெட்ரோல் போல டேடி. என்ன பண்ண? நான் 500 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டேன்டா. ஏன்டா காலி பண்ணிட்டியாடா? கார் எடுத்து போனியா? எடுத்துன்னு போனேன். என்ன பண்ணடா? லைட்டா ஸ்கிராச் ஆயிடுச்சு டேடி. அப்படிதான் முடிஞ்சு போச்சு. அப்ப என்ன ஆகும் பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா நம்ம குணம் மாறும். எவ்வளவு கஷ்டப்பட்டு 10 லட்ச ரூபா கொடுத்து கார் வாங்கியிருக்கேன், பெட்ரோல் டீசல் போட்டு வச்சிருக்கேன், எல்லாரும் நாசம் பண்ணிட்டு வந்துட்டியாடா. அப்படி இப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், அந்த டெம்பர் ஆகும். அப்ப நம்ம ரசகுணம் மாறும். அதே டைம்ல இன்னும் கொஞ்சம் 2 வாட்டி தப்பு பண்ணுவான் பையன், 3 வாட்டி தப்பு பண்ணுவான், 4 வாட்டி என்ன பண்ணுவீங்க? பக்கத்துல இந்த கல் இருந்தா, சொம்பு இருந்தா, கல் ஏதோ வந்து அடிக்க போயிடுவீங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு கார் வாங்கி வச்சிருக்கேன், எவ்வளவு கஷ்டப்பட்டு டீசல் போட்டு வச்சிருக்கேன், எவ்வளவு செலவு பண்ணிருக்கேன், நீ பாட்டு இந்த மாதிரி நாசம் பண்ணிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வரும். இல்லைங்களா? அது எல்லாருக்கும் வரும். இல்லைங்களா? அது நிலை பெறும் பொழுதுதான் நமக்கு பிரச்சனை. அது அந்த நேரத்துல அப்படியே மறந்துடணும். அது வராம இருக்கணும்னா சுத்த சத்துவத்துல நம்ம டிராவல் ஆகணும். அப்போ எப்படி இருக்கணும்னு பாருங்க. பகவான் அந்த அந்த சாஸ்திரத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா, எதுக்கு நமக்கு காரு? நமக்கு அவசியம் காரு வேணும் தான், இல்லைன்னு சொல்லல. எங்க டிராவல் பண்றதுக்கு வேணும் தான், தேவைதான் இருக்கு. அது ரொம்ப அந்த காரு மேல ரொம்ப பற்று வைக்கும் போது தான் நமக்கு என்ன ஆகும் பாருங்க, அது மேல ஒரு ஈடுபாடு வரும். சரிங்களா? அவசியம் தான். டேமேஜ் வரதான் செய்யும். ஒரு பொருள்னா டேமேஜ் ஆகதான் செய்யும். அதை சகிச்சுக்கிட்டு போகணும். சரி, நம்ம பையன் யூஸ் பண்ணிட்டான், டே அப்பா தம்பி இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதடா அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது சத்துவ குணம். இனிமேல்ட்டும் பண்ணக்கூடாது, தப்பு, இனிமேல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனை வளர்க்க வைக்கணும். இல்லைங்களா? அது கொஞ்சம் கடினமா தான் இருக்கும், ஒரு ஜீர்ணிக்க முடியாதுதான். ஆனா பயிற்சி பண்ண எல்லாம் சரியாயிடும். பாப்போமா? சரி, எப்படி இந்த குணத்துல தாண்டுறாங்க, அந்த குணத்துல ஆதிக்கம் இருந்தால் எப்படிப்பட்ட இருப்பாங்க அப்படின்னு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம கண்ணோட்டம் பார்த்தோம், இருந்தாலும் திருப்பவும் பார்ப்போம். ஓகேங்களா? இதுல சத்துவ குணத்தில் தாக்கம் அதிகரிக்கும் பொழுது, இப்ப சத்துவ குணத்துல இருக்கும் போது நம்ம என்ன குணம் சொன்னோம்? சத்துவ குணம். ஹரே கிருஷ்ணா. சத்துவ குணம் சொல்லும் போது நம்ம என்ன மாதிரி குணம் இருப்போம்? இங்க என்ன நடக்குது? இங்க இந்த படத்துல பாக்குறீங்க என்ன நடக்குது? மகிழ்ச்சியாக இருப்போம். மகிழ்ச்சியா இருப்போம். ஹரே கிருஷ்ணா. அப்புறம் புஸ்தகம் வாசிக்கிறாங்க பிரபுஜி. புத்தகம் வாசிக்கிறாங்க, சரி, பிள்ளைகள் தான் வாசிக்கிறாங்க. பக்கத்துல ஒரு என்ன பண்றாரு? டீச் பண்றாரு. அதுதான். அதாவது போதிப்பார். ஒரு ஆசிரியரா இருந்து நான் படிச்சிருக்கிறேன், நிறைய விஷயம் தெரியும், நான் காலேஜ் எல்லாம் முடிச்சிட்டேன், நான் கொஞ்சம் எஜுகேஷன் பண்ணிருக்கேன், அதனால பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பார். அந்த தாக்கம் இருக்கும் பொழுது நம்மள நம்ம வீட்டுல நம்ம பெரிய பையன் இருக்கிறாரு, அவர் MBA முடிச்சிருக்கிறாரு. MBA முடிச்ச உடனே என்ன பண்ணுவாரு? 8th படிக்கிற பசங்க கிட்டையும் 9th படிக்கிற பசங்க கிட்டையும் 10th படிக்கிற பசங்க என்ன பண்ணுவாரு? டே நான் சொல்லி தரேன்டா வாங்கடா அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. ஏன்னா அந்த தாக்கம். அதே மாதிரி கொஞ்சம் மகிழ்ச்சியாவும் இருப்பார், ரொம்ப ஹாப்பினஸ், சந்தோஷமா இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு டீச்சிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதை பண்ணிடா, இதை பண்ணு, அதை செய், இதை செய், இதை செய் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த குணம், ஏன்னா அவங்க கொஞ்சம் ஞானம் இருக்கும், படிச்சேன்றது அந்த ஞானத்தினால அவங்க செயல்படுவாங்க. ஸோ அந்த குணம் அது மாதிரி இருக்கும். அதே பாத்தீங்கன்னா ரசோகுணம். இது இயற்கை. இது நிறைய சொல்லிட்டே போலாம், ஏகப்பட்டது விஷயங்கள் இருக்கு இதுல, நிறைய சொல்லிட்டே போலாம். நம்ம இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன விஷயம் மட்டும் சொல்றோம். ரசோகுணத்தில் தாக்கம் அதிகரிக்கும் போது அப்படின்னு பாத்தீங்கன்னா கோபம் வரும். எப்ப பார்த்தாலும் கோவம். பாக்கெட்ல மணி காலி ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், டென்ஷன் ஆயிடுவார் அவரு. அப்பா என்னப்பா இது, அவ்வளவு பைசா வச்சிருந்தேன், அக்கௌண்ட்ஸ்ல பேலன்ஸே இல்லையாப்பா, பணம் போயிடுச்சு, பணம் குறைஞ்சு போச்சு, எனக்கு செலவுக்கு பைசா இல்ல, எனக்கு இது இல்ல அது இல்ல, ஏதாவது ஒண்ணு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த கோவத்துல என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுல பிரச்சனை வரும், சமுதாயத்துல பிரச்சனை வரும், நண்பர்கள் வழியில பிரச்சனை வரும். இது மாதிரி அவங்களும் டென்ஷனா இருப்பாங்க. அப்படியே ரசோகுணம். ஏதாவது ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும், வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்ககிட்ட நம்ம இயல்பாக பேசவே முடியாது, ஏதாவது ஒரு காரணம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இல்ல எனக்கு சரியில்லை, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாகுது, என்னை விட்டுருங்க, நான் இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியாது, தயவுசெய்து என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் இப்போ பிரச்சனையில இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒண்ணு செயல்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஒரு ஆக்ரோஷமா இருப்பாங்க. அந்த குணத்துல இருக்கும், ரசோ குணத்துல இருக்கும். அதே தமோ குணத்துல உள்ள செயல்பாடு பாருங்க. எப்பவுமே தமோ குணத்துல சோம்பலா இருப்பாங்க, ரொம்ப சோம்பலா இருப்பாங்க, தூங்கிட்டே இருக்கும்னு நினைப்பாங்க,
அவன் தூங்க விட்டேன்னு வச்சுங்களேன், தூங்கத்துக்காகவே பிறந்த மாதிரி தூங்கிட்டு இருப்பாங்க. பிறந்ததே கும்பகாரணம் மாதிரி தூங்கி 6 மாசம் கும்பகாரணம் எப்படி தூங்கணும் அது மாதிரி தூங்கிக்கிட்டே இருக்குன்னு நினைப்பாங்க. அந்த குணத்துல அது அதிகரிக்கும். ஏன்னா அந்த குணம் இருந்தால் அந்த குணத்துல இருக்கும்போது இந்த மாதிரி தன்மைகள் வரும். அதே மாதிரி போதைக்கு அடிமையா இருப்பாங்க, சூதுகள் அடிமையா இருப்பாங்க. சோ இந்த மாதிரி செயல்கள் வரும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அது இந்த குணம் அதிகரிக்கும் பொழுது தமோ குணம் அப்ப நம்ம வீட்டுல இருக்கும்போது ஜாக்கிரதையா நம்ம பார்த்துக்கணும். நம்ம பிள்ளைகளையோ பேர பிள்ளைகளையோ மனைவனையோ கணவனையோ யாரா இருந்தாலும் சரி, அந்த குணம் அதிகரிக்கும் போது நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த குணத்தை வந்து வெளியே கொண்டு வரணும்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயத்துல நம்ம கொண்டு வரணும். இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் கூட நம்ம எடுக்கிறோம். அந்த கிளாஸ்ல அட்டன் பண்ணுங்க, ரொம்ப அழகா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸ் அட்டன் பண்ணுவோம். சொல்ல போனா அதான் சொல்லுவோம் நான். ஸ்ரீமத் பாகவதம் காலைல 6:30 மணி கிளாஸ் எடுப்பாங்க. அந்த கிளாஸ்ல அட்டன் பண்ணுங்க. பகவான்கிட்ட கிருஷ்ணா புக் ரீடிங் இருக்கு, அதை அட்டன் பண்ணுங்க. இது மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் அந்த குழந்தைகளையும் சரி அவங்களையும் சரி ஈடுபட்டுங்க. ஸ்லோகம் படிக்க வைக்கிறது முயற்சி பண்ணுங்க, கீதையை படிக்க முயற்சி பண்ணுங்க, இல்லைன்னா வெளியே கோயிலுக்கு கூட்டும் போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. ஆனா சீக்கிரம் வரமாட்டாங்க. கோயிலுக்கு கூட்டம் அவ்வளவு சீக்கிரம் வரமாட்டாங்க. ஏன்னா அந்த குணத்துல ஆதிக்கத்தில் இருக்கும்போது என்னால முடியாதுப்பா, எனக்கு ரொம்ப டல்லா இருக்கு, ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டே இருப்பாங்க. சோ அவங்கள வந்து எப்படியாவது நீங்க கூட்டும் போறதுக்கு நீங்க முயற்சி பண்ணணும். இந்த குணத்துல இருக்கும்போது அந்த ஆதிக்கம் செலுத்தும் போது இல்லைங்களா? அப்போ நாம் கீழ்குணத்தில் இருக்கிறோம் என்பதை பார்க்கும் பொழுது நாம் நடவடிக்கையில் ஈடுபடாமல் இருந்தால் பற்பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். வாழ்க்கை மிகவும் அமைதியானதாக. இப்ப நம்ம கீதை எதுக்கு படிக்கிறோம்? இந்த அத்தியாயம் நம்ம என்ன சிறப்பு சொல்லுது? நம்ம சத்துவத்துல இருக்கோமா, ரசோல இருக்கோமா, தம்மோல இருக்கோமா, வேற யாரும் சொல்ல தேவையில்லை. கீதையை உள்வாங்கின பிறகு நாமளே புரிஞ்சுப்போம். நம்ம இப்ப கோவப்படுறோம்னு வச்சுக்கலாம், ஆஹா நம்ம ரசோகுணம்டா போறோம்டா சாமி, பண்ணடாப்பா இது போதும், என்ன விட்டுறாப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டு ஓட பார்ப்போம். ஏன்னா நம்ம கீதையை படிச்சிருக்கோம். கோவப்பட மாட்டோம். அப்படியே வந்தாலும் கோவப்பட்டாலும் சரி, யாராவது நம்ம டிகர் பண்ணி விட்டாலும் சரி, கோவப்பட்டாலும் அப்புறம் பண்ணணும், சாந்தமாயிட்டு அங்க இருந்து ஸ்லிப் ஆகதான் பார்ப்போம் இல்லைங்களா? அதுதான் வந்து கீதை. நாம் கீழ்குணத்தில் இருக்கிறோம் என்பதை பார்க்கும் பொழுது நம் நடவடிக்கையில் ஈடுபடுத்தாமல் இருந்தால் பற்பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் இல்லைங்களா? வாழ்க்கை மிகவும் அமைதியாக. இது கீதையை ரொம்ப அழகா பகவான். அப்ப நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும் பாருங்க. நான் எப்படி இருக்கிறேன், அவள் எப்படி இருக்கிறாள்? இல்ல நாம கீழ்குணங்கள் பிடியில் கட்டுப்பட்டு சில நாட்களுக்கு பிறகு முக்கியத்துவம் இல்லாமல் போவோம். ஒரு விஷயத்தை பற்றி சண்டையிட்டுக் கொள்கிறோம் இல்லைங்களா? இது எல்லாரும் குடும்பத்தில் நடக்கும், சமுதாயத்தில் நடக்கும், நண்பர்களும் நடக்கும். எல்லாத்துலயும் பிரச்சனை வரும் இல்லைங்களா? இவன் எப்படி இருக்கானே, இவன் எப்படி இருக்கிறா, இவன் இந்த மாதிரி போயின்னு இருக்கா, இவன் எவ்வளவு மோசமா செஞ்சுட்டு இருக்கான், இவன் எப்படி நல்லா இருக்கான், இந்த மாதிரி கண்ணோட்டத்திலேயே நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதுவே பெரிய நமக்கு வந்து இடைஞ்சல் தான். அந்த குணம் இருந்தாவே ஆட்டோமேட்டிக்கா ரசோ குணம். இவ இந்த சேலை கட்டின்னு இருக்கா, இவ இந்த ஜுவல்ஸ் போட்டு இருக்கா, இவ இந்த மாதிரி இருக்கா, அவன் அந்த மாதிரி இருக்கா, இந்த மாதிரி ஒரு எடை போட ஆரம்பிச்சாவே நம்ம குணம் வந்து ரசோ குணம், ஆட்டோமேட்டிக்கா ரசோ குணம் வந்துடும். ஸோ அதுல இருந்து நம்ம தவிர்க்கணும். அந்த குணத்தை வந்து நம்ம இருக்கணும். யாரையுமே நம்ம வந்து நம்மளுக்கு கண்ட்ரோல்ல கொடுக்கவே கூடாது, நம்ம கண்ட்ரோல்ல வர வைக்கணும்னு நினைக்க கூடாது, மனதால் கூட நினைக்க கூடாது. நினைச்சாவே இந்த குணம் ஆட்டோமேட்டிக்கா வரும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இல்லைங்களா? அப்போ நாம் இந்த குணங்களோடு போராடி கொண்டு உள்ள தருணத்தில் பகவான் கிருஷ்ணர் இவற்றை மேலே நமது நடவடிக்கை சாட்சியாக பார்த்து கொண்டிருக்கிறார். நமக்குள்ள பரமாத்மா இருக்கிறார், இது எல்லாமே பார்த்துதான் இருக்கிறார். ஏன் அவர் செயல்பட நீங்க எல்லாமே கேட்கலாம், ஏன்பா நமக்குள்ளவே பரமாத்மா இருக்கிறாரு, ஏன் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே அவர் சொல்ல மாட்டேன்றாரு? சொல்லுவாரு, ஆனா உங்க காது கொடுத்து கேட்க மாட்டீங்களா? கேட்டா ஏன்னா மாயம். அந்த மாயத்தில் நம்ம கட்டுன்றது பகவான் சொல்றாரு இல்லையா? தத்துவத்துல இருந்தா நீ இன்பத்தாலையும் பற்றுதனாலே குண ஞானத்தாலையும் நீ பந்தப்படும் போது நான் சொல்றத உன் காது கொடுத்து கேட்க மாட்டேன். ஏன்னா அந்த குணம் உன்ன அது மாதிரி படுத்தும். ஆட்டோமேட்டிக் கீதையில சொல்றார், பெரியவங்க சொல்றாங்க, உபநேசங்கள் சொல்லுது. அப்ப நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல் பண்ணணும் இல்லையா? சத்துவகுணம் அப்படிதான், ரசோகுணம் அதோட சொல்லவே தேவையில்லை. பேராசைனாலே நம்ம என்ன பண்ணோம், அந்த மைண்ட் வேலையை செய்யாது. நம்ம தமோ குணத்தை இதை காதுலயே கேட்க மாட்டான். அவன் காதுல எப்பத்தானே காதை வச்சு வச்சு அடைச்சிப்பாரு, விரல் வச்சு அடைச்சிக்கிட்டு அவர் பாட்டுன்னு ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டே இருப்பார் இல்லைங்களா? இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போனோம்னா பகவான சதா நேரம் நினைச்சுக்கிட்டே இருந்தாவே, இப்ப சதா நேரம் நினைக்கணும் இல்ல, ரொம்ப நாம எப்பவுமே படிச்சுக்கிட்டு இருக்கோம், ஆபீஸ்ல வேலை செய்வோம், டிராவல் பண்ணிட்டு இருக்கோம், எப்பவுமே நினைச்சுட்டு இருக்கோம் கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதவா கேசவா பாலா, இப்படியே பகவான் நம்ம சொல்லிட்டு இருந்தாவே போதும். மனசால நினைச்சாவே போதும். உள்ளுக்குள்ள நினைச்சா சொல்லணும் கூட அவசியம் இல்லை, நினைச்சாவே போதும். அவர் உள்ளுக்குள்ளே உட்கார்ந்து பார்த்துட்டு தான் இருப்பாரு இல்லைங்களா?
ஹரே கிருஷ்ணா. சரி, 10வது பதம் இவ்வளவு நாள் விரிவா படிச்சோம். இப்போ இந்த 10ல இருந்து நம்ம இன்னும் என்னென்ன படிக்க போறோம்ன்றது ஒரு ஸ்லோகம் மூலியமா பகவான் என்ன சொல்ல வர்றாரு அப்பமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரஜஸ்தமஸ்சாபிபூய சத்வம் பவதி பாரத. ரஜஸ் சத்வம் தமஸ்சைவ தமசத்வம் ரஜஸ்ததா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, இதுதான் சொல்றாங்க 10வது குணத்துல 10வது பதத்துல பாத்தீங்கன்னா, பரதன் மைந்தனே, சத்துவகுணம் சில சமயங்களில் ரசோகுணத்தையும் தமோகுணத்தையும் தோற்கடித்து மேலோங்கிறது. சில சமயங்களில் ரசோகுணம் சத்துவகுணத்தையும் தமோகுணத்தையும் தோற்கடிக்கிறது. அதாவது மேலும் இதர சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரசோகுணத்தையும் தோற்கடிக்கிறது. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி எப்பொழுதுமே நிலவுகிறது அப்படின்றாங்க. இப்போ நம்ம இவ்வளவு தூரம் நம்ம படிச்சிருக்கிறோம். உங்களுக்கு என்ன மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்க? யாராவது பதில் சொல்ல முடியுமா? இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குது? யாராவது பதில் சொல்ல முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா? கேள்வி கொடுக்கும். பிரபுஜி, சொல்லுங்க. சப்போஸ் நம்ம தமோ குணத்துல சத்துவ குணத்துல இருக்கச்சு பிரபுஜி, சில சமயம் இது மேல ஏதாவது ஆசை வந்துருச்சு வச்சுக்கோங்களேன், இந்த குணம் அப்படியே மறைஞ்சிட்டு ரஜகுணமா அத வாங்கலாமா இத வாங்கலாமா போயிடுது. சில சமயம் சரி ஒரு நாள் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு யோசிக்கச்ச அது ஒரு ஹேபிட்டா கிரியேட் ஆயிடுது. அது அது இந்த நம்ம வந்து சத்துவகுணத்துல இருந்து ரஜகுணம் தமோ குணமா மாறி போகிறதுக்கு பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ நீங்க சொல்றது கரெக்ட் தான் மாதாஜி, கரெக்ட் தான். இப்போ என்ன பாத்தீங்கன்னா, சத்துவ குணம் நம்ம என்ன சொல்றோம்னு இப்ப நம்ம புரியுற மாதிரி படிப்போம். சத்துவ குணம் சொல்லும் போது நல்ல குணம் இல்லைங்களா? ரசோ குணம் வந்து கெட்ட குணம். தமோ குணம் சொல்றது ரொம்ப கெட்ட குணம், ரொம்ப கெட்ட குணம் சொல்லப்படுது இல்லைங்களா? இந்த 3 குணம். இப்போ சத்துவ குணத்தில் சில சமயங்களில் நல்லவன் ரசோ குணத்தையும் கெட்ட குணத்தையும் தமோ குணத்தையும் ரொம்ப கெட்ட குணத்தையும் தோற்கடிக்கிறான். அவனுக்கு 2 பேரு குணத்தையும் தோற்கடிச்சு சத்துவத்திலேயே மெயின்டைன் ஆகுறான் இல்லைங்களா? ரசோ குணத்தையும் தோற்கடிக்கிறான், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்தையும் தோற்கடிக்கிறான். அப்போ நல்லவன் கெட்டவனோடையும் ரொம்ப கெட்டவனோடையும் ரொம்ப மேன்மை அடைஞ்சு வரான். அதே சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னா ரசோ குணத்துக்காரன் கெட்ட குணத்துக்காரன் என்ன பண்றான், நல்ல குணத்தையும் சரி ரொம்ப கெட்ட குணத்தையும் தாண்டி செயல்படுறான். அவன் தோற்கடிக்கிறான். அப்போ நல்ல குணத்தை அவன் என்ன மாதிரி வருது பாருங்க, நல்ல குணத்தை விட சூப்பரா அவன் மேல போறான். இந்த 3 பேருக்குமே இந்த போட்டி எப்பவுமே வந்துகிட்டே இருக்கும். ஆனா இந்த 3 குணமே நமக்குள்ளதான் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா இதுக்கு இல்லாம ஒருத்தன் இருக்கான் பாருங்க, சுத்த சத்துவம், அவன் தான் ஹைலைட். திடீர்னு தமோ குணத்துல இருக்கவன் தெரியுமா, திடீர்னு தமோ குணத்துல இருக்கவன் திடீர்னு சுத்த சத்துவத்துக்கு போயிடுவான். போக முடியும் அவனால. அதுக்கு ஒரு கதை சொல்லாமா? அஜிமிலான் கதை. நீங்க அஜிமிலான் கதை ஏற்கனவே படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அஜிமிலான் கதை தெரியுமா உங்களுக்கு? அஜிமிலான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அஜிமிலான் ஸ்டோரி யாருக்கா தெரியுமா? தெரியாது பிரபுஜி. அப்படியா? நான் சொல்லியிருப்பேன். சரி, ஓகே. அவர் அஜிமிலான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிராமண குலத்துல பிறந்தவர். நல்லா பிறந்தவர். அவர் தாய் தந்தையர் நல்ல வைஷ்ணவர். அவங்க ஒரு குரு அவருக்கு இருக்கார் அஜிமிலானுக்கு. அந்த குரு சொல்படிதான் அவர் கேட்பார். பிரம்மச்சரியம் விரதம் ரொம்ப அழகா இருக்கிறார். ஒரு பிராமண குலத்துல பிறந்து தாய் தந்தை சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு அதே மாதிரி பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுப்பார். தன்னுடைய குரு என்ன சொல்றாரு அதை அப்படியே சார்ந்து செஞ்சுட்டு இருப்பார். ஒரு பிரம்மச்சாரி விரதம் இருந்துட்டு இருக்காரு. அப்போ அவங்களுடைய தந்தையார் என்ன சொல்றாரு, காட்டுல போய் தர்புல்லையை பறிச்சுட்டு வா அப்படின்னு அனுப்புறாரு. ஏன்னா அவர் அடிக்கடிக்கு போய் தர்புல்லையை பறிச்சுட்டு வருவார் காட்டுக்கு போனார்னா.
ஸோ அது மாதிரி தன்னோட பிள்ளை என்ன சொல்றாரு, போய் காட்டுல போய் தர்புலியை பறிச்சுக்கிட்டு வாடா அனுப்புறாரு. அப்ப அஜ்மலான் என்ன பண்றான், நேரா காட்டுக்கு வரான். காட்டுல இருந்து பறிக்க வரும்போது பாத்தீங்கன்னா அங்க ஒரு வேசி, ஒரு விலை மாதுவும் ஒரு ஆடவனும் ஊடலை பார்த்துட்டான். யாரு, அஜ்மலான் பார்த்துட்டான். ஒரு பிராமண பிரம்மச்சாரியா இருக்கிறவன் பார்த்துட்டான். பிறப்பால் பிராமணன், செயலால் பிராமணன், எண்ணத்தால் பிராமணன், எல்லாமே பிராமண குவாலிட்டி இருக்கிறான், பிரம்மச்சாரி இருக்கிறான். ஆனா அந்த வேசியோட ஊடலையும் ஆடவனோட ஊடலையும் பார்த்துட்டான். பார்த்த பிறகு அந்த வேசி மேல மோகம் வந்துச்சு அவனுக்கு. அப்போ ஏற்கனவே என்ன குணத்துல இருந்தான் பாருங்க, சுத்த சத்துவத்துல இருந்தவன், குறைஞ்ச பக்கம் சத்து குணத்திலேயா செயல்பட்டவன். இப்போ அந்த வேசி மேல மோகம் வந்துச்சு அவனுக்கு. அந்த வேசி மேல மோகம் வந்த பிறகு அந்த விலை மாது கூடவே போயிட்டான். அப்ப அந்த விலை மாது கூட இருக்கிறனால அவனுக்கு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு விலை மாது கிட்ட போய் அவன் ஈடுபாடு அவங்க கூட வாழ்க்கை வாழும் போது என்ன வரும், அவ தப்பான குணத்துல உள்ளவங்க, அவங்க ரசோகுணம் தமோ குணம் எல்லா குணத்தையும் தாண்டி இருக்கிறவங்க, அவங்க முக்குணங்களை தாண்டி சண்டால புத்தியில இருக்கிற குணங்கள் அது இல்லைங்களா. ஸோ அப்படிப்பட்ட குணங்கள் இருக்கும்போது அவளுக்கு ஒழுங்கான சாப்பாடு கிடைக்காது, ஒழுங்கான ஒரு இது கிடையாது, ஒழுக்கம் இருக்காது, எதுவுமே இருக்காது. அந்த குணம் எல்லாம் அப்படி இவனுக்கு வந்துருச்சு. ஏன்னா அவ கூட உறவாட ஆரம்பிச்சிட்டான், வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சிட்டான் அந்த அவள் கூடவே. அப்ப அவளுடைய குணம் எப்படி இருக்கும் பாருங்க, கொள்ளடிக்கிறது, கொலை பண்றது, தப்பு தப்பா செய்யறது, எல்லா விஷயமும் அந்த பெண்ணோட சேர்ந்து ஈடுபாடு ஆயிடுச்சு. சண்டால புத்தி, அதாவது நாயை தின்பவன் சண்டால புத்திக்கு போயிட்டான் அஜ்மலான். அந்த பெண்ணோட கூட இருந்தே 10 குழந்தை பெற்று எடுத்தான். அவ கூட வாழ்ந்தே 10 குழந்தை பெற்று எடுத்தான். அதுல 10வது குழந்தைய தெரியாம பேரு, அந்த குழந்தைக்கு நாராயணான்னு பேரை வச்சுட்டான். ஒரு குழந்தைக்கு ஒரு பேரை வச்சான். அந்த 10வது குழந்தை மட்டும் நாராயணன்னு இவன் தான் பேரு வச்சான். வச்சது மாத்திரம் இல்லாம அந்த குழந்தை எப்பவுமே ரொம்ப செல்லமா வளர்ப்பான், ரொம்ப செல்லமா வச்சிருப்பான். நீங்க வா நாராயணா, சாப்பிட்டியா, தூங்குனியா, பள்ளிக்கூடம் போனியா, ஏதாவது ஒண்ணு கேட்டுக்கிட்டே இருப்பான். அந்த குழந்தை மேல அவ்வளவு பிரியம் அவனுக்கு அஜ்மலானுக்கு. வெளியே போயிட்டு வந்தா உடனே அந்த குழந்தை, எங்க நாராயணா நாராயணா, இங்க வா இங்க வா இங்க வா, என்ன பண்ற, தண்ணி தான் கொடு, சாப்பிட்டியா கொண்டியா, இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பான். ஒரு ஸ்டேஜ் என்ன ஆச்சுன்னா அவனுக்கு 88 வயசு ஆயிடுச்சு, இறக்கும் தருவாய் வந்துடுச்சு அவனுக்கு. காலம் பார்த்தான், இதுக்கு மேல விட்டாச்சுக்கேன் லோகத்தையே நாசம் பண்ணிடுவான் அவன். 10 குழந்தை இல்ல, உன்னோட 10 குழந்தை பெற்றுட்டு சண்டால புத்தியில விட்டுருவான் அவன். அதனால அவனை தூக்கினோடா போய் சொல்லிட்டு காலம் என்ன பண்றாரு, யம தர்மராஜா தூதர் அனுப்புறாரு. அப்ப யம தூதர் கீழே வந்துட்டாங்க. கீழே அவன் மரண படுக்கையில படுத்துன்னு இருக்கான். அஜ்மலான் படுத்துன்னு இருக்கான். உடனே பாசகையில போட்டு வலிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே அஜ்மலானுக்கு பயம் வந்துச்சு. ஏன்னா அந்த குணத்துல இருக்கும் இந்த பயம் வரதானே செய்யும் இல்லையா, சண்டால புத்தி இருக்கும் பயம் வரதானே செய்யும். அது இவங்க கடமூடா இருக்கிறாங்க இல்லையா. யம தூதர்கள் பார்த்தோன்னா பயம் வந்துட்டோன்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். என்ன கத்துறான் அப்படின்னா, நாராயணா நாராயணா நாராயணா, என்னை காப்பாத்துற நாராயணா, என்னை காப்பாத்துற நாராயணான்றான். ஏன்னா நாராயணா நாராயணன் சொல்றது யாரு சொல்றான், பகவான சொல்லல, தன்னுடைய பிள்ளையதான் கூப்பிடுறான். 10வது குழந்தைய செல்லமா வளர்க்குற பிள்ளைய அவன் அந்த குழந்தைய கூப்பிடுறான். ஆனா வேதம் என்ன சொல்றதுன்னு பாத்தீங்கன்னா, இறக்கும் தருவாயில் பாசக்கயிறை போட்டு வலிக்கும் போது எவன் ஒருவன் ஹரிநாமத்தை சொல்றானோ, பகவான் நாமத்தை சொல்றானோ, அவன் முக்தி கிடைக்கும் பகவான் சொல்றார் வேதங்கள் மூலியமாக. இவன் இறக்கும் தருவாயில பகவான் நாமத்தை சொன்ன உடனே விஷ்ணு தூதர்கள் வந்துட்டாங்க வைகுண்டத்துல இருந்து. அவங்க வந்துட்டாங்க 4 பேர். அவங்க எப்படி இருப்பாங்க தெரியுங்களா, பரமாத்மா ரூபத்துல இருப்பான். நம்மளுக்குள்ள எல்லா ஜீவராசிக்குள்ளேயும் பரமாத்மா எப்படி இருக்காரு, ஒரு கையில கதம், ஒரு கையில தாமரப்பு, ஒரு கையில சங்கு, ஒரு பக்கம் சக்கரம் வச்சு நிக்கிறாங்க. 4 பேரும் நிக்கிறாங்க. இவங்க 4 அவங்க 4, நடுவுல பத்துனுக்குறான் பெட்ல அஜ்மலான். கேக்குறாங்க, டேய் நீ எப்படா கூட்டும் போலாம், அவன் ஹரிநாமத்தை சொல்லிட்டான், பகவான் நாமத்தை சொல்லிட்டான், உனக்கு கூட்டும் போது தகுதி இல்லை, கிளம்புடா அப்படின்றான் விஷ்ணு தூதர்கள். யம தூதர்கள் சொல்றாங்க இல்ல, யமராஜன் சொல்லிட்டாரு, அவன் நிறைய சண்டால புத்தி செயல்பட்டான், நிறைய கொள்ளை அடிச்சுக்கான், நிறைய தப்பு எல்லாம் பண்ணியிருக்கான், ஏகப்பட்ட சண்டால புத்தியில இருந்தான் அவனுக்கு நான் எங்க லோகம் தான் கூட்டும் போகணுன்றாங்க. இவங்க சொல்றாங்க முடியவே முடியாது, அவன் ஹரிநாமத்தை பகவான் நாமத்தை சொல்லிட்டான், அதனால அவனை கூட்டு தான் நாங்க போகணும், அதுதான் நாங்க வந்திருக்கிறோம், நீங்க கிளம்பிடுங்குது அப்படின்றாங்க. அவங்க 2 பேருமே நடக்கிற விஷயத்த நம்ம சீல பிரபுபாதா ரொம்ப அழகா அற்புதமா ஒரு கதையை அவர் புக் எழுதிருக்கிறார்.
அவங்க 2 பேரும் பேசின விதங்களை, யமதூதர்களும் விஷ்ணு தூதர்களும் சொன்னதை, இதிகாசங்களையும் புராணங்கள்லையும் வேதங்கள்லையும் உபநேசங்களையும் சொன்னதை ரொம்ப அழகா நம்ம சீல பிரபுபாதா ஒரு புக் எழுதிருக்கு. அந்த கிளாஸ் நம்ம எடுத்தோம். அந்த புக்கு கூட என்கிட்ட இருக்கு, இப்போ இங்க கூட இருக்கு. அதாவது எல்லாருக்கும் செகண்ட் சான்ஸ். அது அந்த பேரே வந்து புக்கு பேரு செகண்ட் சான்ஸ். அது ரொம்ப அற்புதமா இருக்கும். அதுல அவங்க நிறைய உபநேசங்கள் கொடுத்துருக்காங்க அந்த புக்ல. ரொம்ப அழகா அற்புதமா இருக்கும். ஒரு நாள் எடுப்போம், அந்த கிளாஸ் எடுப்போம். அப்போ உடனே 2 பேருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது. அப்புறம் விஷ்ணு சொல்றாங்க, உபநேசங்கள் மூலியமாகவும் வேதங்கள் மூலியமா எடுத்து சொன்ன உடனே யமராஜா வர்றார் கீழே. யமராஜா வந்து சொல்றார் யமதூதர்கிட்ட, யமதூதரோட ஃபைனலா சொல்றாரு, இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கணும். இனிமேல்ட்டு யாருமே வந்து ஹரிநாமத்தை சொல்லிட்டாங்கன்னா, பகவான் நாமத்தை இறக்கும் தருவாயில் சொல்லிட்டாங்கன்னா நம்ம கூட்டும் போறதுக்கு அதிகாரமே இல்லை, விட்டுட்டு வந்துடணும், அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க வேலை அது அப்படின்னு. உடனே யமதூதர்கள் இங்க இருந்து கிளம்பிடுறாங்க. பிரபுஜி கிளாஸ் பிரபுஜி முடிச்சிடும். அப்ப அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்பிட்ட உடனே பாத்தீங்கன்னா இவர் என்ன பண்ணிட்டாரு, கடைசியில இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கான் அஜிமுலான். மரண படுக்கையில அப்படியே படுத்துன்னு பார்த்துட்டு இருக்கான். பார்த்த உடனே அவனுக்கு அப்படியே கண்ணுல இருந்து ஜலமா கொட்ட ஆரம்பிச்சிச்சு. ஆஹா, இந்த 2 பேரு என்னென்ன எவ்வளவு தப்பு நம்ம பண்ணியிருக்கிறோம், எவ்வளவு இதெல்லாம் பண்ணிருக்கோம். ஒரு நல்ல பிராமண குலத்துல பிறந்துட்டு சுத்த சத்துவத்துல இருந்துட்டு சத்துவத்துல இருந்துட்டு கடைசியில ரசோலியம் வந்து தம்மோலியம் வந்து இப்ப கேடுகெட்ட நிலையில வந்திருக்குமே நாமோ அப்படி உணர்ந்து அதுக்கப்புறமா 2வது நிலைக்கு அவன் போறான். 2வது நிலைன்னா என்ன தெரியுங்களா, அவனுக்கு விஷ்ணுதூதர் சொல்றாங்க, சரி உனக்கு வந்து அடுத்த ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க, இனி ஹரிபக்தியோட இருந்து செயல்பட்டு சுத்த சத்துவத்துல செயல்பட்டு என்ன நம்ம லோகத்துக்கு வாடி, பகவான் லோகத்துக்கு வாடி. அதுக்கப்புறமா அவன் சுத்த சத்துவத்துல டிராவல் ஆகி கடைசியில பகவான் லோகத்துக்கு போறான். இது எப்படி சொல்ல வரனா, இந்த குணங்கள் மாறும், குணத்துல மாறி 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 போகும் நமக்கு. அது இப்போ சுத்த சத்துவத்துல இருந்தா எப்படி போறான் பாருங்க, சத்து வழியா இருந்து தமோ குணத்துக்கு போறான், ரசோ குணத்துக்கு உள்ள போயிடான். இந்த குணத்து இல்லாம சண்டால புத்திக்கு உள்ள போயிடுறான் இல்லைங்களா. ஆனா நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நாம எப்ப நம்மனா, நான் ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறேன், நான் பகவத்கீதை படிக்கிறேன், அவ்வளவு கிளாஸ் எடுக்கிறேன், நான் இப்படி படிக்கிறேன், அங்க கோயிலுக்கு போறேன், இங்க அதெல்லாம் பிரச்சனை இல்லை. உன் செயல் என்ன, அதுதான் உன்னுடைய செயல் என்ன, அதுதான் இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா. அந்த குணம் இருந்தாவே, சத்துவ குணம் இருந்தாவே ஈகோ வந்துடும். நான் ஸ்லோகம் முதல்ல படிப்பேன், நான் தான் எடுப்பேன், நான் தான் சொல்லுவேன் இப்படின்னு அந்த தான் என்ற வந்துச்சுனாவே அவன் பாகவதம் கேட்கறது வேஸ்ட் இல்லைங்களா. அதனால அந்த குணத்துல மாறாம நம்ம பார்த்துக்கணும். அதுதான் நம்ம கிட்ட முக்கியமான செயல். அதெல்லாம் ரொம்ப கடினம் அது. ஏன்னா நம்ம இருக்கிறது இந்த கலிகாலம். இந்த கலிகாலத்துல இது வந்து பாத்தீங்கன்னா பாசாங்கத்தனமான லோகம். இது அவ்வளவு சீக்கிரமா நாம அப்சர்வ் பண்ண முடியாது, கொஞ்சம் கடினம் தான். அதனால பயிற்சி பண்ண நமக்கு வரும் இல்லைங்களா. அதுதான் 6வது அத்தியாயத்துல அர்ஜுனன் கேட்டான் இல்லையா, காற்ற கூட குடுவில அடிச்சிடும் கிருஷ்ணா, ஆனா மனதை கண்ட்ரோல் பண்ண முடியல கிருஷ்ணான்றான் 33ல 6ல இல்லையா. 34 35 என்ன சொல்றாரு பகவான், கடினம் தான், ஆனா அதே முறைப்படி பயிற்சி பண்ண உன்னால முடியும், எல்லாராலும் சாத்தியப்பட முடியும்ன்றாரு. நாமும் முயற்சி பண்ணணும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இதோட கிளாஸ் நிறுத்திப்போம், பார்ப்போம். வாஞ்ச கல்பத்தரா கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்தர். ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரி, ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஓம் சச்சி. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட்னா கேட்கலாம். அவங்களும் கிளாஸ் உள்ள வந்துட்டாங்க, டைம் ஆயிடுச்சு நமக்கு. ஹரே கிருஷ்ணா.